எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓகே, எல்லாரும் அவங்களுடைய இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எவ்ரி சாப்டர் முடிஞ்ச பிறகு குவிஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் வச்சுக்காதீங்க. ஸோ எதனா டவுட்ஸ் இருந்தால் சாட் ஓப்பன் பண்ணும்போது போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான விளக்கங்கள் தருவோம் நாங்கள். ஸோ வில் ஸ்டார்ட் இன் டு த செஷன். அதாவது அறிவினுடைய யோகம், அதாவது ஆழ்நிலை பகவானை பற்றி தெரிந்து கொள்வது நாம இந்த சாப்டர்ல. ஸோ முதலில் பகவத்கீதை எப்பொழுது பேசப்பட்டது, யாரிடம் பேசப்பட்டது, ஸோ இது எல்லாத்தையுமே நாம இந்த 4வது அத்தியாயத்துல பார்க்க போகின்றோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்கே நம்மளுடைய பணிவான வணக்கங்கள் எல்லாம் தெரிவிச்சுட்டு ப்ரேயர்ஸோட நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कथा माह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். அத்தியாயம் 4, இங்கிலீஷ்ல டிரான்சிடென்டல் நாலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. டிரான்சிடென்டல் அப்படின்னாலே ஆழ்நிலையான அறிவு. ஸோ ஆழ்நிலையான அறிவு பார்த்தீங்கன்னாக்கா எதை பற்றி குறிக்கின்றது என்றால் ஆன்மீக இயற்கையை பற்றியும் பகவானை பற்றியும் இந்த ஆத்ம ஞானத்தை பற்றியும் நாம தெரிந்து கொள்வதுதான் நம்ம வந்து ஆழ்நிலை அறிவு என்று சொல்கின்றோம். அதுவே அறிவின் யோகம் அப்படிங்கிறத வந்து இந்த சாப்டருக்கு பெயர் ஆக்சுவலி. ஸோ நாம ஸ்ரீ ராதா கோவிந்தா டிசிஸ்க்கு நம்மளுடைய நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ நேற்று அத்தியாயத்தினுடைய சுருக்கம் பார்த்தீங்கன்னாக்கா துரத்தல் அல்லது செயல்படுதல், அதாவது செயலை துரத்தல் அல்லது பார்த்தீங்கன்னாக்கா நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செய்யறது. ஸோ அதுல எது உசந்தது அப்படின்னாக்கா எது விச் இஸ் த பெஸ்ட் ஒன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் கேட்கின்றார். ஏக்கம் வதா, அதில் நிச்சயமாக ஒன்று எனக்கு எது நன்மை பயக்கும் என்பதை நீங்கள் கூறுவீராக தயவு கூர்ந்து அப்படின்ட்டு கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கேட்கின்றார். ஸோ பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா செயலற்ற தன்மையை விட செயல்படுவதே சிறந்தது என்பதை சொல்கின்றார். இரண்டுமே விடுதலைக்கான மார்க்கங்கள் தான். ஆனா வந்து செயலற்ற தன்மையில வந்து நம்ம உடலை கூட நம்மளால காப்பாற்றி கொள்ள முடியாது. அதனால செயல்படுவதே, பக்தியோடு செயல்படுவதே சால சிறந்தது. அதுதான் புத்தி யோகத்தை பற்றி மீண்டும் அங்கே வலியுறுத்துகின்றார். ஸோ நிஷ்காம கர்மயோகம் மற்றும் ஞான யோகம். அதாவது ஞான யோகம் பார்த்தீங்கன்னாக்கா ஞானம் என்பது நம்ம இந்த ஜீவாத்மா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஆத்மாவை பற்றியும் உடலை பற்றி தெரிந்து கொள்வது ஞானம் இல்லையா? அதுதான் நம்ம வந்து செகண்ட் சாப்டர்ல 2.111 இருந்து 30th ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். அது ஞான யோகத்தின் மேல, அதாவது சாங்கிய யோகமாக மெட்டாபிசிக்ஸ் ஆஃப் த பாடி அண்ட் த சோல், அதை பத்தி நம்ம படிச்சோம். நெக்ஸ்ட் கர்ம யோகத்தின் மேல பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் பார்ட், அது நிஷ்காம கர்ம யோகமாக செயல்பட வேண்டும். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் நாம செயல்படுத்துதல், அது வந்து தட் இஸ் பெட்டர். அது வெறுமனே ஞானத்தை மட்டுமே நம்ம விருது செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, பிலோசபிக்கல், அதை நம்ம அப்ளையே பண்ணாம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் லைஃப்ல வந்து. ஸோ அதனுடைய அவுட்கம் என்னவா இருக்கும்? ஸோ அதனால வரக்கூடிய நன்மைகள் எதுவுமே இருக்காது இல்லையா? ஸோ நமக்கு இது
இதுதான் ஞானம் என்று நமக்கு தெரியும். நம்ம ஆத்ம ரூபம் தான் நம்ம என்று தெரியும். இந்த உடல் வந்து இந்த பௌதிக உலகத்துக்கு தான் சம்பந்தப்பட்டது என்று தெரியும். அப்படி இருந்தும் மீண்டும் மீண்டும் நாம வந்து உடலால ஐடென்டிபிகேஷன் வந்து வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க. அதாவது பற்றுதல் பாத்தீங்கன்னாக்கா இந்த உடல் ரீதியான ஐடென்டிபிகேஷன் மேல பற்றுதலை வளர்த்து கொண்டோம் என்றால் அது இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட பற்றுதலாக மாறிவிடுகின்றது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெறுமனே ஞானத்தை மட்டும் தெரிந்து கொண்டால் போத்தாது. நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நிஷ்காம கர்ம யோகத்திலையும் நாம செயல்பட வேண்டும். அதாவது அனைத்துமே பக்தி கைங்கரியமாக எடுத்துக்கொண்டு நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை எதுவாக இருந்தாலும் அதை நாம் செவ்வனே செய்ய வேண்டும். பலன்களை பகவானுடைய பாதங்களில் சமர்ப்பித்தல். நெக்ஸ்ட் கர்ம காண்டால இருந்து கர்ம யோகம். ஸோ கர்ம காண்டம் என்பது பாத்தீங்கன்னாக்கா புலன் நுகர்ச்சி செயல்களும் சரி, பலன் நோக்கு செயல், பேசிக்கலி பலன் நோக்கு செயல்கள். சென்ஸ் கிராட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம வந்து ஃப்ரூட்டி ஆக்ஷனே பாத்தீங்கன்னாக்கா எதற்காக செயல்படுகின்றோம்? ஃபார் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் தான். ஸோ இதை ஒரு பொருள் லாபமே நம்ம அடையிறது எதுக்காகனா நம்மளுடைய புலன்களை திருப்தி செய்வதற்காக தான் நாம் அந்த அத்தகைய செயல்களில் ஈடுபடுகின்றோம். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ம காண்டா மோட். ஸோ அவர்களுக்கு பக்தி கடவுள் இது எல்லாமே வந்து பேசிக்கலி நாத்திகத்தன்மையில மேல் நோக்கி இருப்பார்கள். அவர்கள் தானங்கள் வழங்கினாலும் அதனுடைய புண்ணியங்கள் அவர்களுக்கே வந்து சேரணும்ன்ற அந்த இது இருக்கும் அவங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஸோ எதையுமே எதிர்பார்த்து பேராசை கொண்டு ஸோ இதெல்லாமே அவர்களுடைய சுபாவம் ஆக்சுவலி. ஸோ அதுல இருந்து நாம வந்து கண்டிப்பாக மேல் நோக்கி செல்லணும் இல்லையா? அந்த மாதிரி பலநோக்கு செயல்கள்லயே நாம ஈடுபடுத்தி கொண்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. இந்த புவி வாழ்க்கையில நாம வந்து இந்த கர்ம பந்தனத்திற்கு நாம கட்டுப்பட்டு விடுகின்றோம். ஸோ அதனால வந்து வி ஹாவ் டு எலிவேட். அதுல இருந்து நம்ம வந்து முன்னேறி செல்லணும்னாக்கா கர்ம யோகத்துல நாம நம்மளை எடுத்துட்டு போகணும். அதாவது சகாம கர்ம யோகம் மற்றும் நிஷ்காம கர்ம யோகம். சகாம கர்ம யோகத்தில் இருப்பவர்களும் நிஷ்காம கர்ம யோகத்தில் இருப்பவர்களுமே பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் இருவருக்கும் பக்தி உண்டு, கடவுள் நம்பிக்கை உண்டு. ஆனா எந்த அளவுக்கு இவங்க ரினவுன்சேஷன் பண்றாங்க, பலன்கள் மேல் எந்த அளவுக்கு இவங்களுடைய பற்றுதலை குறைத்துக் கொள்கின்றார்கள் என்பதுதான் அவங்களுடைய டிஃபரன்சியேஷனே வரும். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எஸ் சம்பாத்தியம் வேண்டும், ஒரு போர்ஷன் ஆஃப் த அவங்களுடைய இன்கம்ல பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கைங்கரியங்களுக்கு அவர்கள் செலவு செய்வார்கள். ஆனா நிஷ்காம கர்ம யோகம் எப்படின்னாக்கா அனைத்து செயல்களுமே பகவானுடைய செயல்கள் என்று நினைத்து கொண்டு செய்வார்கள். பலன்கள் எல்லாம் பகவான் கொடுக்கட்டும்னு நினைச்சுட்டு செய்வாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் அவங்க வந்து உபயோகம், மிச்சம் எல்லாத்தையுமே பகவானுடைய கைங்கரியத்துக்கே உபயோகப்படுத்துவாங்க. அதுதான் நிஷ்காம கர்ம யோகத்தினுடைய நேச்சர். அப்படிப்பட்ட நிஷ்காம கர்ம யோகத்தில் இருக்கக்கூடிய அந்த மகாத்மாக்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பக்தி கலந்து அவர்கள் செய்யக்கூடிய அந்த செயல் பிரம்ம நிலையை கண்ட பிறகு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல செயல் நல்ல காரியங்கள் எல்லாமே இந்த லோக கல்யாணத்திற்காக அவர்கள் செய்வார்கள். ஸோ அப்படிப்பட்ட ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா லோக கல்யாணத்துக்காக செய்யக்கூடிய அந்த ஆஸ்டாரிட்டிஸ் அவர்களும் அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதையே வந்து அவர்களை பின்பற்றி எடுத்துக்காட்டாக அவர்களையே பின்பற்றி நாமளும் செல்கின்றோம். சிறியவர்களாகிய நாமளும் பெரிய மனிதர்களை பார்த்து செல்கின்றோம். ஸோ அதுதான் எடுத்துக்காட்டாக எத் எத் ஆஸ்ரதி சிருஷ்டேஷ தத் தத் அப்படிங்கிற அந்த ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுதான் சொல்றது. அதையே வந்து அவருக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாமே வழி நடத்தி செல்கிறார்கள். ஸோ மிகப்பெரிய எதிரி எதுனாக்கா இந்த லஸ்ட். அதாவது இந்த லஸ்ட் எங்கெல்லாம் குடிக்கொண்டு இருக்கும்னாக்கா இந்த சூக்ஷ்ம உடல்ல தான் இருக்கிறது. புலன்கள், மனது மற்றும் அறிவு, இந்த 3 இடங்கள்ல தான் அந்த மோகம் எனது காமமாக இருக்கக்கூடிய அந்த மோகம் பேராசை வந்து குடிக்கொண்டுள்ளது. ஸோ இந்த ஞானத்தோடையே இந்த பேராசையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அடங்கி இருக்கு. ஸோ இந்த மோகம் இருக்கிற இடத்துலதான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஞானமும் குடிக்கொண்டிருக்கின்றது. ஸோ நாம இந்த மோகத்தை வந்து ஞானத்தால் நாம வெல்ல வேண்டும். ஸோ இதுதான் இதனுடைய கண்டினியூவேஷன். நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ம ஞானத்தை வந்து எப்படி விருது செஞ்சுக்கிறதுன்னு தான் அந்த 4th சாப்டர் நாம வந்து படிக்க போறது. ஸோ கிருஷ்ணரை பற்றிய ஆழ்வினை அறிவு, அதாவது அவருடைய டிரான்சென்டென்டல் நேச்சர். அதாவது பாத்தீங்கன்னா அவர் ஆழ்நிலையான அறிவுல தான் அவருக்கு உடலும் ஆன்மாவும் பாத்தீங்கன்னாக்கா எந்த டிஃபரன்ஸுமே கிடையாது. நமக்கு உடல் இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது, அழியக்கூடியது, நித்தியமற்றது. ஆனா ஆன்மா ஒன்று மட்டும்தான் அழிவற்ற நிலை அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஆனா பகவானுடைய அந்த பரமாத்மா நிலை பாத்தீங்கன்னாக்கா அழிவற்றது. அவருடைய உடலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்திய தன்மை உடையது. அதுதான் நம்ம வந்து ஏவம் பரம்பரா பிராப்தம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் முன்னாடியே வந்து இந்த
பகவத்கீதை எப்போ சொன்னார் அப்படின்றது அதை பத்தியான ஒரு இதுதான் நம்ம வந்து பார்க்க போறோம். அந்த பரம்பரையில இருந்து வந்த அது வந்து விட்டு போகிறனால்தான் மீண்டும் வந்து இன்னொரு வாட்டி வந்து பகவத்கீதை பேசும்படியா ஆயிற்றுன்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்லுவார். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிர அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கின்றார். சோ அவரே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார் 4 விதமான சதுர்வரேண்யம். ஸோ 4 விதமான சமுதாய பிரிவை வந்து நம்ம அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவர் தான் படைத்தார். பிறப்பால் அல்ல, நாம் செய்யக்கூடிய செயல்களால். ஆக்சுவலி கர்மயோகத்துல அந்த 3 வகையான பற்றி நம்ம படிப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா கர்மா, விகர்மா அண்ட் அகர்மா, அதையும் நம்ம படிப்போம். தியாகங்கள், அதாவது நாம செய்யக்கூடிய யஜ்ஞங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். ஸோ நாம வந்து வீட்டுல ஒரு யஜ்ஞம் செய்கின்றோம் என்றால் அந்த யஜ்ஞத்தினால நமக்கு ஆத்ம சுத்தியும் கிடைக்கின்றது இல்லையா? ஆத்ம சுத்தி வந்தால்தான் ஞானத்தை நாம வந்து விருத்தி செஞ்சுக்க முடியும். ஸோ ஒருத்தருக்கு வந்து இந்த ஞானத்தை வந்து வளர்த்து கொள்ள முடியாத அந்த பட்சத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஆத்ம சுத்தி இன்னும் நமக்கு கிளியர் ஆகல அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ இங்க நிறைய குப்பைகளை நாம வந்து கொட்டி வச்சிருக்கோம். அதாவது பொறாமை, வயிற்றெரிச்சல், பேராசை, இது எல்லாமே கோபம், இது எல்லாம் குப்பைகள் தான். இந்த குப்பை எல்லாமே நம்ம ஹிருதயத்துல வச்சுட்டு இருக்கும் பொழுது நமக்கு எவ்வளவுதான் வந்து நம்ம வந்து யாராவது நமக்கு ஞானத்தை போதித்தால் கூட அது மைண்ட்ல வந்து நமக்கு அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஆனா இந்த குப்பைகள் எல்லாம் வெளியேற்றின பிறகு இந்த இடத்துல வந்து இந்த இந்த குப்பையெல்லாம் வெளியேறின பிறகு காலி ஆனச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல வந்து நம்ம ஞானத்தை ரிசீவ் பண்றதுக்கான அந்த மார்க்கத்திற்கு நாம செல்வோம். சோ இந்த குப்பையெல்லாம் தானா எப்படி வெளியேறுமா? கண்டிப்பா கிடையாது. அதுக்குன்னு ஒரு மார்க்கம் வேணும் இல்லையா? அதுதான் கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல். அதுலயும் வந்து நம்மளால முழுமை அடையாதப்போ நம்ம ஒரு பாமரனால வந்து கர்ம ஞான பாதைகளை வந்து ஏற்படுத்தி கொள்வது என்பது சிரமம் இல்லையா? அதுக்கான ப்ரொசீஜர்ஸ், அதுக்கு ஒரு வழிகாட்டி வேண்டும், குருவனுடைய அனுகிரகம் வேண்டும். இது எல்லாமே நமக்கு தேவை இல்லையா? தியான பயிற்சிகள் எல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு நமக்கு குருக்கே தேவை. சோ அந்த மாதிரி அந்த ஞானத்தை புரிந்து கொள்வதற்கான பக்குவம் நமக்கு தேவை. சோ அப்படி இல்லாத பட்சத்துல ஒரு பாமரனால செய்யக்கூடிய ஒன்று என்னன்னாக்கா பக்தி தான். சோ அதாவது நீ இத வந்து செய்யி, இதுதான் இதுன்னு நம்ம சொன்னோம்னாக்கா அது சிம்பிளான ப்ராசஸ்ல நம்ம பக்தியை வந்து ஈஸியா செய்ய முடியும். சோ அதுதான் வந்து நம்ம வந்து பார்க்க போகின்றோம். தியாகங்கள் எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தில் வந்து நிறைவு பெறுகின்ற தியாகங்கள் செய்ய செய்ய பாத்தீங்கன்னாக்கா தியாகம் என்பது இங்கே யஜ்ஞமாக நாம கருதணும். நம்ம எந்த அளவுக்கு யஜ்ஞங்கள் எல்லாமே நம்ம வந்து செய்கின்றோமோ அது எல்லாமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம சுத்திக்கு வழிவகுக்கும் பொழுது நம்ம ஞானத்தை நாம வந்து விருத்தி செஞ்சுக்கிறோம். ஞான யஜ்ஞேன பரந்தப்பா வந்து நம்ம அர்ஜுனரை குறிக்கின்றது. ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் அது தத்வித்தி பிரணிபாத்தேன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருவருடைய அறிவு பாத்தீங்கன்னாக்கா ஆழ்நிலை அறிவு எப்படி அவர்கள் ரிசீவ் பண்ணுவாங்கன்னாக்கா ஒரு குரு பரம்பரை வாயிலாகத்தான் நம்ம அதை கேட்கணும். அவர் ஒரு குருவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அடக்கத்துடன் சேவை செய்து அதுக்கப்புறம் அவர்கிட்ட பணிவன்போடு நம்ம வந்து அவர்கிடம் கேட்க வேண்டும், கேள்விகள் கேட்க வேண்டும். சோ உள்ளதை உள்ளபடி கண்டவர் அவர்தான். அவர் மனசு வச்சா மட்டும்தான் அந்த ஞானத்தை நமக்கு வாரி வழங்க முடியும். அதுதான் தத்விதி பிரணிபாத்தேனான்று. ஸோ இதெல்லாம் முக்கியமான வார்த்தைகள். ஸோ நீங்க புக்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு சமஸ்கிருத வார்த்தைக்கும் மீனிங் இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய இந்த ஷார்ட் டைம்ல ஸோ நமக்கு வந்து சமஸ்கிருத வார்த்தைகளுடைய எக்ஸ்பிளனேஷன் வந்து செய்யணும்னா டைம் பத்தாது. ஸோ ஒன்லி எக்ஸ்பிளனேஷன் மட்டுமே அந்த ஃப்ளோ பார்க்குறோம். டீட்டெயில்டு செஷன்ல கண்டிப்பாக நீங்க வந்து இதுக்கான மீனிங்ஸோட நீங்க படிக்கலாம். ஸோ அந்த ஃபுல் பர்பட்டே நம்ம வந்து கவர் பண்ணணும். ஸோ பகவத்கீதை உண்மை உருவில். ஸோ இப்போ வந்து பகவத்கீதையினுடைய வரலாறு. கலைவாணி மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அத சதுர்த்தோத்யாயக ஞான கர்ம சந்நியாச யோகக ஸ்ரீ பகவான் உவாச்ச இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவான் அகம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனுர் இஷ்வாகவே பிரவீத். எஸ், இப்போ பகவத்கீதையினுடைய வரலாறை பற்றி நாம வந்து படிக்க போகின்றோம். சோ இமம் விவஸ்வதே யோகம், இந்த யோக விஞ்ஞானத்தை, இந்த பழம்பெரும் யோக விஞ்ஞானத்தை பார்த்தீங்கன்னாக்கா விவஸ்வான், அதாவது வந்து சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு
பகவான் வந்து முதலில் உபதேசித்தார். அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். ஃபர்ஸ்ட் வந்து பகவான் வந்து பகவத்கீதை சொன்னது திரேதாயுகம் முதல்ல, சத்தியுகம் முடிஞ்சு திரேதாயுகம் ஆரம்பிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா விவஸ்வானுக்கு, சூரிய கடவுளுக்கு சொன்னார். விவஸ்வான் பாத்தீங்கன்னா தனது பிள்ளையான மனித குல தந்தையான மனுவுக்கு இதை உபதேசித்தார் முறையாக. மனுவும் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய மகனான இக்ஷ்வாகு மன்னனுக்கு இதனை முறையாக உபதேசித்தார். இக்ஷ்வாகு மன்னன் வேற யாரு கிடையாது, தசரத மகாராஜாவுடைய தந்தை. சோ இது வந்து சூரிய, அதாவது ரகுகுல வம்சத்துலதான் இந்த முதல்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த பகவத்கீதை வந்து வழி வழியாக வந்து இந்த அறப்பழக்கங்கள் இருக்கக்கூடிய அத்தகைய மன்னர்களால் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொண்டு செல்லப்பட்டது ஆக்சுவலி. ஆனா அது காலப்போக்குல பாத்தீங்கன்னாக்கா ராமபிரானும் வந்து தன்னுடைய அவருடைய அந்த அவதாரனுடைய நோக்கத்தை முடித்து கொண்டு அவரும் வந்து வைகுண்டம் சென்ற பிறகு பாத்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் வந்த மன்னர்கள் பின்னாடி வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய தொடர்பு வந்து விட்டு போய்விட்டது. சோ அதனாலதான் அந்த கண்டினியூவேஷன் போயிடுச்சு. சோ அதனால மீண்டும் அதர்மம் என்பது தழை தோங்கியது. அதனாலதான் துவாபர யுக கடைசியில பாத்தீங்கன்னாக்கா ஸ்வயம் கிருஷ்ணரே வந்து இந்த லோகத்திற்கு வந்தார். மீண்டும் வந்து பகவத்கீதை பேச வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டது. எஸ், மீண்டும் அந்த வரலாறுடைய கண்டினியூவேஷன். ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுஹு சககாலே நேக மகதா யோகோ நஷ்ட பரந்தப. எஸ், அப்படி ஏவம் பரம்பரா பிராப்தம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்ட ஒவ்வொரு அந்த வம்சத்திலே வந்த அந்த இது பாத்தீங்கன்னாக்கா இமம் ராஜஷ்யோ விதுக, அது காலப்போக்குல பாத்தீங்கன்னாக்கா காலேனக மகதா யோ நஷ்ட, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நஷ்ட மீன்ஸ் லாஸ்ட். சோ அது வந்து விட்டு போய் விட்டது ஆக்சுவலி. கங்கிலி தொடர்பு மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால், அதாவது செயின்ட்லி கிங்ஸால பாத்தீங்கன்னாக்கா உணரப்பட்டது. சோ அவர்கள் உணர்ந்துதான் பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து ஈவன் ஜனகர் முதலான மன்னர்கள் எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா இதை வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்க அந்த காலத்துல. சோ அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர்பு விட்டு போகவே இவ்விஞ்ஞானம், பழம்பெரும் விஞ்ஞானம் பாத்தீங்கன்னாக்கா மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இங்க நஷ்ட பரந்தப்பா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனா, பரந்தப்பா மீன்ஸ் அர்ஜுனரை குறிக்கக்கூடிய ஒரு நாமம் அது. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இப்போ சம்பிரதாயங்களை பற்றி நாம படிக்க போகின்றோம். சோ இங்கே இந்த ஆத்தென்டிக் சம்பிரதாயங்கள் 4 விதம் இருக்கின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க பார்க்கின்றோம். சோ முதலில் பகவானிடத்திலிருந்து தோன்றியது பிரம்மர். பிரம்மருடைய பிள்ளைகள் தான் இந்த சனதா, சனகா, சனந்தா, சனத்குமாரா, இந்த 4 குமாரர்களுமே. அது குமார சம்பிரதாயத்திற்கு வருகின்றது. சோ பிரம்மர் அவர்கிட்ட இருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம மத்வாச்சாரியார் அந்த இதுல வர்றதுதான் நம்ம பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயம். சைத்தன்ய மகாபிரபு கூட பாத்தீங்கன்னாக்கா மத்வாச்சாரியா அந்த சம்பிரதாயம் தான் அது ஆக்சுவலி. சோ இவங்க வந்து பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்றாங்க நம்ம இஸ்கான். 2வது பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீ வைஷ்ணவம். இங்க வந்து பகவான் வந்து அது அந்தரங்க சக்தியாக இருப்பவள் தாயார். சோ அவருக்குள்ளேயே அடக்கம். சோ அந்த ரூபத்துலதான் வந்து இந்த பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயம். இவங்க துவைத பிலாசபி, ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறு அப்படிங்கிறதுதான் அவங்களுடைய இது கண்டுபிடிச்சு. சோ முதல்ல பாத்தீங்கன்னாக்கா சங்கராச்சாரியார் சொன்னது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து அகம் பிரம்மாஸ்மி, அதாவது நான் ஒரு பிரம்மன் அப்படிங்கிறத மட்டும்தான் அவர் சொன்னார். உள்ள பரமாத்மா இருக்கார் என்றதை அவர் வந்து விளக்கல. சோ அதாவது நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மாவோடு இணைகின்றோம், அதுதான் வந்து இம்பர்சனலிசமாக பேசப்படுகின்றது. சோ அங்கே வந்து அகம் பிரம்மாஸ்மி மாத்திரம்தான், அதோட நிறுத்தினாங்க. சோ நெக்ஸ்ட் வந்து இல்ல, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜீவாத்மா பரமாத்மா 2 பேரும் இருக்காங்க அப்படிங்கறது வந்து சொன்னது வந்து பிரம்ம கௌடி. நெக்ஸ்ட் வந்து ஸ்ரீ சம்பிரதாயம். இங்க வந்து தாயாரையும் வந்து செப்பரேட்டா தான் வந்து லக்ஷ்மி தான் மெயின். ஸ்ரீ சம்பிரதாயத்துல பாத்தீங்கன்னா ராமானுஜாச்சார் அவங்க வந்து விசிஷ்டாத் வைதம், அதாவது அவர்களும் வந்து ஜீவாத்மா பரமாத்மாவை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனா அந்த ஜீவாத்மாவினுடைய அந்த இது வந்து பரமாத்மாவுடைய சொரூபம் வந்து அந்த ஜீவனுக்குள்ளே இருக்கிறதா அவங்க வந்து அது அத்வைதமாக எடுத்து செல்றார்கள். சோ அதாவது விசிஷ்டாத்வைதம் சொல்லிட்டு. சோ இது வந்து லக்ஷ்மியினுடைய, அதாவது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம்.
அப்புறம் எல்லாமே வந்து ஆத்தன்டிக்கான சம்பிரதாயங்கள். நம்ம எதை வேணாலுமே இங்க ஃபாலோ பண்ணலாம். இந்த 4 சம்பிரதாயத்துல எல்லாருடைய குறிக்கோளும் ஒண்ணுதான். அதாவது ருத்ர சம்பிரதாயம் பாத்தீங்கன்னாக்கா விஷ்ணு சுவாமி சம்பிரதாயம். நெக்ஸ்ட் சனத்குமாரர், இது வந்து நிம்பர்காச்சாரியா, அந்த பரம்பரையில வரங்க. ஸோ இந்த 4 சம்பிரதாயங்களுமே பாத்தீங்கன்னாக்கா ஆத்தன்டிக் சம்பிரதாயங்கள். சில சம்பிரதாயங்கள் பாத்தீங்கன்னாக்கா இதுல இருக்கக்கூடியவங்க அருவத்தையே வந்து பாத்தீங்கன்னாக்கா மெயினா கன்சிடர் பண்றவங்க. சில நம்மளுடைய பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்திலும் சரி, ஸ்ரீ சம்பிரதாயத்திலும் உருவ வழிபாடு அவர்கள் வந்து கண்டிப்பாக கன்சிடர் பண்ணுவாங்க. பகவானை உருவத்துல வந்து பார்த்துதான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா, அவர் ஆற்றல் மட்டும் கிடையாது, இஸ் நாட் ஒன்லி எனர்ஜி, இஸ் எனர்ஜெட்டிக், த பர்சனல் ஃபார்ம், சச்சிதானந்த விக்கிர ஸ்வரூபத்துல வந்து அவரை நாம காண்கின்றோம். சத் என்பது உண்மை, சித் என்பது ஞானம், அதாவது ஆனந்தம் என்பது பாத்தீங்கன்னாக்கா பரமானந்தத்தை குறிக்கின்றது. சோ இந்த நிலையில தான் சச்சிதானந்த விக்கிரக ஸ்வரூபத்துல தான் நாம பகவானை சேவிக்கின்றோம். சோ அதுதான் நாம வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது. எஸ், நெக்ஸ்ட். இது எப்படி இப்ப வந்து சூரிய தேவனுக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்லும் பொழுது, அர்ஜுனனும் கிருஷ்ணரும் பாத்தீங்கன்னாக்கா சமகாலத்தவர் இல்லையா? சோ சூரிய தேவன் வந்து பிறப்பால் உன்னை விட அதாவது முன்னாடி இருந்தவன், நீங்க என்னோட தானே வந்த. இங்கேயும் இவ்வளவு நேரம் சாங்கிய யோகம் எல்லாம் கேட்டாச்சு. மீண்டும் கூட பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் வந்து உடல் ரீதியான ஐடென்டிபிகேஷன்ல தான் பேச ஆரம்பிக்கின்றார் இங்கேயும். சோ அதனாலதான் நீங்களும் நானும் ஒரு காலத்துல தானே இருக்கோம், சமகாலத்தவர் அல்வா, நீங்க எப்படி அவரை விட பெரிய, அதாவது பழமையானவர் என்று நான் எப்படி அதை ஏற்றுக்கொள்வதுன்ற ஒரு கொஷின் வந்து மீண்டும் வைக்கின்றார். எஸ், பகவான் உவாச்ச பகுனி மே வியதீதானி ஜன்மானி தவார்ஜுனா தான்யகம் வேத சர்வாணி நத்வம் வேத பரந்தப. நாத்வம் வேத பரந்தப. எஸ், நீயும் நானும் பற்பல, அதுக்கு பகவான் கொடுக்கக்கூடிய விளக்கம் என்னன்னாக்கா, நீயும் நானும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம் இல்லையா? சத்தியுகத்துல நாராயணனாகவும். சோ அப்பதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கர்ணாவனுடைய, அதாவது அவன் ஒரு அசுரன் பிறவில, அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா 1000 கவசங்களை உடையவன். ஸோ இவங்க 2 பேரும் பாத்தீங்கன்னாக்கா பல்லாயிரம் ஆண்டுகள் தவம் இருந்து ஒருத்தர் வந்து அவனோட போட்டியிட்டு ஒவ்வொரு இதுவும் பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய ஹார்மர்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய கவசத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா பறிப்பாங்க. லாஸ்ட்ல ஒரே ஒரு கவசத்தோட தான் இருக்கும். அப்பதான் வந்து என்ன பண்ணுவானாக்கா, ஹி வில் எஸ்கேப் இன்டு த சன் காட். அப்போ போய் மறைந்தவன் தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம துவாபர யுகத்துல கர்ணனாக அவன் வருவது ஆக்சுவலி. சோ நீயும் நானும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். சத்தியுகத்துல நாராயணனாக, ராம இதாவது திரேதா யுகத்துல வந்து ராம லக்ஷ்மணனாக, இப்ப வந்து கிருஷ்ண அர்ஜுனராக. சோ இது வந்து அப்பவே அவனை வந்து அந்த அர்ஜுனனை வதைப்பது என்பது அவர்களுடைய இதுதான். சோ ஆனா வந்து அது முடியாத பட்சத்துலதான் மீண்டும் இந்த துவாபர யுகத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம அர்ஜுனரும் கிருஷ்ணரும் சேர்ந்துதான் அவனுடைய இறப்பிற்கே வந்து காரணமாகின்றனர். சோ ஆனால் அவை எல்லாவற்றையும் நினைவில் கொள்ள முடியும். பகவானுக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் நினைவு இருக்கும். ஏன்னா அவர் நடந்ததை, நடப்பவை, இனி நடக்க போவை அனைத்தையுமே அறிபவர் இல்லையா? அந்த அப்பயும் இருந்தார், இப்பயும் இருக்கின்றார், இனியும் இருப்பார், வருவார் அப்படிங்கறத வந்து பகவான். ஏன்னா அவரது எந்த சேஞ்சஸுமே கிடையாது, இந்த உடல்ல எந்த மாற்றமும் கிடையாது. சோ நமக்கு தான் பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறு உடல்கள். we are all பாத்தீங்கன்னாக்கா உடல் அளவுல நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியமற்றவர்கள். ஒன்லி ஆத்ம ரூபத்துல தான் வந்து எட்டர்னல், நித்தியமானவர்கள் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவான் உடலும் சரி, அதாவது உடலும் சரி, ஆத்ம ரூபமும் சரி, நித்தியமானவர், பழமையானவர், பிறப்பற்றவர், அது பிரிமிவல் லார்ட், முதன்மையானவர். he is the maintainer, he is the controller, he is the creator and he is the destroyer. எல்லா ரூபத்திலையும் அவரே இருக்கிறது. அதுதான் நாம தெரிஞ்சுக்கணும். ஆனால் உனக்கு அது, உன்னால அது நினைவில் கொள்ள முடியாது. ஏன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சாதாரண மனித ரூபத்துல தான் அவர் வந்து இருக்கின்றார். எஸ், இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மாவனுடைய ஆயுட்காலத்தை நாம வந்து கணக்கிடும். 36,000 கல்பங்கள் தான் பிரம்மாவுடைய ஆயுட்காலம். சோ இது மாதிரி ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு பிரம்மா இருக்கின்றார். ஹி இஸ் த ஹையஸ்ட் லெவல் ஆஃப் டிவோட்டி, சாரி ஹையஸ்ட் லெவல் ஆஃப் ஜீவாத்மா இருக்கிறதுலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மர் வந்து ஜீவாத்மாலே வந்து ஹையஸ்ட் லெவல். சோ பகவானிடத்தில் இருக்கக்கூடிய வைபவங்கள்ல 75% அவருக்கு உண்டு அப்படிங்கறது வந்து சொல்லுவாங்க.
ஸோ 64 வைபவங்கள்லயே பார்த்தீங்கன்னாக்கா மெஜாரிட்டி வைபவங்கள்ல 55 சிவபெருமானுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி வந்து கிருஷ்ண அவதாரத்துக்கு தான் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணா அவதாரம் என்று சொல்லக்கூடாது, ஹி ஸ்வயம். There is no difference between Narayana, Krishna and Rama and all. So விலாச விரிவாக்கம், விராட் சுரூபம், இதை பற்றி நாம வந்து 8th சாப்டர்ல படிக்கும் பொழுது கண்டிப்பாக புரிந்து கொள்வோம். அது வரைக்கும் நீங்க எல்லாருமே கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஸோ இங்க 4 யுகங்கள் கொண்டது ஒரு திவ்ய யுகம். அதாவது ஒரு கலியுகத்தினுடைய ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னாக்கா 4,32,000 ஆண்டுகள். இப்போ ஒன்லி 5,500 இயர்ஸ் கூட நம்ம இன்னும் கழிக்கல கலியுகத்துல. இப்பவே களிமுத்தி போயிட்டுன்ற மாதிரி தான் நம்மளுடைய சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே இருக்கின்றது இல்லையா? நெக்ஸ்ட் என்ன, நம்ம எல்லாமே இந்த மாயையில கட்டுண்டிருக்கின்றோம். உண்மையான ஆன்மீக ஞானத்தை சொன்னால் நம்ம அதை வந்து வித்தவுட் டவுட் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறதே கிடையாது. ஸோ வி ஹாவ் தட் மீன்ஸ் நம்மளுடைய அட்டாச்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையோட நம்ம ஒன்றி போய்விட்டோம். அதனாலதான் நம்ம வந்து ஆன்மீகத்தை பற்றி சொல்லும் பொழுது அது உண்மையான்றதை வந்து ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு கிடையாது. 2வது துவாபர யுகம் பார்த்தீங்கன்னாக்கா 2 மடங்கு கலியுகம் தான் துவாபர யுகம். அதே மாதிரி 3 மடங்கு கலியுகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரேதா யுகம். 4 மடங்கு கலியுகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சத்தியயுகம். சத்தியுகத்தினுடைய பார்த்தீங்கன்னாக்கா ஒருவருடைய ஆயுட்காலம் வந்து 10,000 20,000 ஆண்டுகள் இருந்தது. ஆனா இப்ப அப்படியே கம்மியாயி பார்த்தீங்கன்னாக்கா கலியுகத்துக்கு வரும்போது மேக்சிமம் ஒரு உயிர்வாழி, அதாவது ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னாக்கா 100 இயர்ஸ். அதுலதான் ஃபர்ஸ்ட் 25 பிரம்மச்சரியம், செகண்ட் பார்த்தீங்கன்னாக்கா 25 பார்த்தீங்கன்னாக்கா கிரகஸ்தன், 3வது 25 வனப்பிரஸ்தன், 4வது 25 பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சந்நியாசம். இதுதான் நம்ம வந்து வர்ணாசிரம தர்ம பிரகாரம். அதுக்காக தான் 100 இயர்ஸ் வச்சது. பிகாஸ் த மேக்சிமம் லைஃப் ஸ்பேன் ஆஃப் எ லிவிங் என்டிட்டி இந்த கலியுகத்துல பாத்தீங்கன்னாக்கா மேக்சிமம் நம்ம எல்லாம் 60-70 மேக்சிமம் ஆயிடுறது. ஆனா இருந்தாலும் சில பேர் 100 இயர்ஸும் இருக்காங்க. அதனாலதான் மேக்சிமம் அந்த லிமிட் வந்து 100 இயர்ஸ் வச்சிருக்காங்க. சோ இந்த கலியுகம் 1 மடங்கு, 2 மடங்கு துவாபர யுகம், 3 மடங்கு பாத்தீங்கன்னாக்கா திரேதா யுகம், 4 மடங்கு சத்தியுகம், அவங்க மொத்தத்துல 10. சோ அதாவது 10 மடங்கு கலியுகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு திவ்ய யுகம். அதுதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க கால்குலேஷன். இது மேத்தமேட்டிக்கல் கால்குலேஷன். நம்ம வந்து அதாவது காலத்தினுடைய கால்குலேஷன் நம்ம பண்ணிட்டு இருக்கிறது. சோ 71 திவ்ய யுகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மன்வந்திரம். 14 மனுக்கள் இருக்காங்க. ஆக்சுவலி 14 மனுக்கள், 7 முனிகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சனகா, சனாதனா, சனத்குமாரா, இவங்க பிளஸ் பாத்தீங்கன்னாக்கா 7 பிற முனிவர்கள் எல்லாமே சேர்ந்து 25 பேர் தான் பகவானுடைய மனதிலிருந்து தோன்றியவர்கள் முதல்ல. சோ இவங்க இந்த 14 மனுக்கள். இப்ப நாம இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா வைவஸ்தவ மன்வந்திரம். அதுலதான் நாம இருக்கோம். நம்ம ஐ திங்க் 7th or 8th மன்வந்திரத்துல நம்ம இருக்கோம் இப்போ. சோ 71 திவ்ய யுகங்கள் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு மன்வந்திரம் அப்படின்ட்டு படிக்கிறோம். சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மாவுடைய ஒரு அதாவது எத்தனை மன்வந்திரங்கள் பாத்தீங்கன்னாக்கா ஒரு கல்பம் ஆகும் என்றால் 14 மனுக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கல்பம் ஆக்சுவலி. சோ ஒரு ரவுண்ட் ஆஃப் கல்பம் வந்தாதான் மட்டும் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பிளஸ் 15 சந்திஸ். ஏன்னா ஒரு கல்பம் வந்து நம்ம எடுக்கும்போது ஒரு பகல் அல்லது ஒரு இரவுக்கு நம்ம எடுத்துக்கிறோம் நம்ம இல்லையா? சோ அப்படி இருக்கும்பொழுது அந்த சந்தியா காலத்தையும் நம்ம வந்து எடுத்துக்கிறோம் கணக்கு. சோ பிரம்மாவுடைய ஆயுட்காலம் எத்தனை கல்பங்கள் என்றால் 36,000 கல்பங்கள். சோ நாம வந்து அதை வந்து பண்ணும் பொழுது 311. ஒரே நிமிடம். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் லாக் பண்ணிட்டோம்.
சோ பிரம்மாவுடைய ஆயுட்காலம் பாத்தீங்கன்னாக்கா 36,000 கல்பம். சோ பகல் எப்படி நீண்டதோ அதே மாதிரிதான் அவருடைய இரவு நீண்டது. சோ இது வந்து வித் ரெஸ்பெக்ட் டு கலியுகத்துல வந்து அத்தனை ஆண்டுகள் வச்சு கால்குலேஷன் பண்ணும் பொழுது இப்போ இந்த 311.04 லட்ச கோடி ஆண்டுகள், ட்ரில்லியன் இயர்ஸ், அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மாவுடைய ஒரு பகல் அப்படிங்கிற கணக்கு நமக்கு வருது. பகலும் இரவும் கலந்து எல்லாமே வர்றதுதான் இந்த ஆயுட்காலம். ஸோ இப்போ வந்து பிரம்மாவுடைய ஆயுட்காலத்தை பார்த்தோம். ஸோ இது வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அதுல 50 ஆல்ரெடி 50 ஆண்டுகள் கடந்து விட்டது. இப்ப கரண்ட் அந்த பிரம்மருடைய ஆயுட்காலம் பண்ணும்பொழுது இந்த 311.04 நம்ம 2ஆல் டிவைட் பண்ணாலே டைரக்டா 155.52 ட்ரில்லியன் இயர்ஸ் நமக்கு வந்துருது ஆக்சுவலி. ஸோ 6 மண், அதாவது இப்ப நம்ம 7வது மன்வந்தரத்துல இருக்கோம். இது இன்டைரக்ட் கால்குலேஷன்ஸ் ஆக்சுவலி. பேசிக்கலி மேத்தமெட்டிக்ஸ் தெரிஞ்சவங்க இதை போட்டு பார்த்தாலே நமக்கு தெரியும். மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் இது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக இது போட்டிருக்கிறது. 6 மன்வந்திரங்கள் முடிஞ்ச நம்ம 7வது மனு வைவஸ்தவ மன்வந்திரையில இருக்கோம் நம்ம வந்து. ஸோ பின்னாடி வரும் மனுக்களை பற்றி நம்ம வந்து படிப்போம். ஸோ அப்போ வந்து நான் அந்த மன்வந்திரஸ் எல்லாமே நான் சொல்வேன். நான் 7th or 8th சாப்டர்ல நம்ம படிப்போம். ஸோ அந்த மொத்த மனுக்களுடைய பெயர்கள், அந்த 7 பிற முனிவர்களுடைய பெயர்கள், இது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு சொல்வேன். அதுக்கப்புறம் வந்து 6 மன்வந்திரம் முடிஞ்சது. ஸோ 6 இன்ட்டு கலியுகத்தினுடைய ஒரு டியூரேஷன் இன்ட்டு 10 மடங்கு ஆஃப் கலியுகம் தான் ஒரு திவ்ய யுகம். அதுக்கப்புறம் 1000 ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மாவுடைய ஒரு பகல், அதே போலதான் நீண்டது அவருடைய இரவு அப்படிங்கறது எல்லாத்தையுமே நம்ம பார்த்து 14 மனுக்கள்ல 6 மனுக்கள் முடிஞ்சிச்சு. அதனால எத்தனை மில்லியன் ஆண்டுகள்ன்றதை கணக்கிட்டு இருக்கோம். 4 யுகங்கள், 27 சுழற்சிகள். ஸோ இது வந்து ஜஸ்ட் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன், உங்க நாலேஜுக்காக இது தெரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி 9 மடங்கு ஆஃப் கலியுகம் முடிஞ்சிடுச்சு. ஒரே ஒரு மடங்கு கலியுகம் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. அதுல எத்தனை ஆண்டுகள் ஆயிருக்குன்றத வந்து நீங்க கால்குலேஷன். கலியுகத்துல வந்து 5000 சில்லற ஆண்டுகள் ஆல்ரெடி முடிந்து விட்டது. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணும்போது இந்த 155.52 ட்ரில்லியன் இயர்ஸும் வந்து சேர்ந்துருது. ஸோ இன்டைரக்டா நம்ம பண்ணணும்னாக்கா 311.04 டிவைட் பண்ணாலே நமக்கு கிடைச்சிரும். ஸோ அது தவிர்த்து நம்ம இப்படி பண்ணாலும் இந்த மாதிரி இன்டைரக்ட் கால்குலேஷன்லயே வந்து நம்ம வந்து செய்யலாம். அடுத்து மனுவனுடைய ஆயுட்காலம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா 27. அதுக்கு முன்னாடி ஒரு இது இல்லையா. ஸோ 4 யுகங்கள், அதுக்கப்புறம் 27 சுழற்சிகள். ஆக்சுவலி இத்தனை ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கால்குலேஷன் கலியுகத்தில் 27 இன்ட்டு 10 மடங்கு ஆஃப் கலியுகம், அது போடும்போது இவ்வளவு மில்லியன் ஆண்டுகள் வருது. இது வந்து 9 மடங்கு ஆஃப் கலியுகம் வந்து ஆல்ரெடி முடிந்து விட்டது. கலியுகத்துல இவ்வளவு ஆண்டுகள் முடிந்து விட்டது. இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணும்பொழுது 120 மில்லியன் இயர்ஸ் அப்படிங்கறது வந்து சொல்றாங்க. சோ மனு பிறப்பதற்கு முன்பே தான் வந்து பகவத்கீதை பேசப்பட்டது இல்லையா. விவஸ்வானிடத்தில் பகவான் பேசினார். அதாவது கீதை இந்த லோகத்திற்கு வந்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னரே பகவான் வந்து கீதையை வந்து பேசினார் அப்படிங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சு கொள்கின்றோம். கீதை இந்த புவி வாழ்க்கையில் தோன்றிய காலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த திரேதா அண்ட் துவாபர யுகம் கணக்கு எடுத்துட்டீங்கன்னாக்கா அது வந்து இது கலியுகத்தினுடைய 2 மடங்கு பிளஸ் 3 மடங்கு ஆட் பண்ணா 5 மடங்கு. அதாவது சத்தியுகம் முடியும் பொழுதுதான் வந்தது. அதனால சத்தியுகத்தை நம்ம வந்து அது வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அப்ராக்சிமேட்டா பாத்தீங்கன்னாக்கா 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த கீதை வந்து இந்த உலகத்திற்கு வந்தது அப்படிங்கறத வந்து நாம இங்க தெரிந்து கொள்கின்றோம். ஸோ பிரம்மாவுடைய ஒரு நொடி பாத்தீங்கன்னா ஒரு செகண்ட் பாத்தீங்கன்னாக்கா 1,00,000 ஆண்டுகள். நம்ம இது பிரகாரம் நம்மளுடைய 1,00,000 ஆண்டுகள், அதாவது பிரம்மருடைய ஒரு நொடி ஒரு செகண்ட், பிரம்மாவுடைய ஒரு நிமிடம் அதையே 60ஆல மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் 1 மணி நேரம் இன்டு அகெயின் 60 நிமிடங்கள் 1 மணி நேரம் இல்லையா. அதே மாதிரி 24 மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாள் அப்படிங்கறத வந்து அந்த இதுல கனெக்ட் பண்ணும்போது இவ்வளவு ஆண்டுகள் என்று கணக்கு வருகின்றது. ஜஸ்ட் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் நீங்க தெரிஞ்சுக்கலாம். எஸ் மாதாஜி வாசிங்க. 6th one மாதாஜி. எஸ். அஜோபி சன்னன் அவ்யாத்மா அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபிஷன் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாயா சம்பவாம்யா ஆத்ம மாயையா. எஸ், பகவான் இப்போ தன்னுடைய இயல்புகளை கூறுகின்றார். அவர் பிறப்பற்றவர் அப்படிங்கறத வந்து கிளியரா இங்க சொல்றார் ஆக்சுவலி. சோ 4 கைகளுடைய நாராயணனுடைய சொரூபம்
அதாவது கிருஷ்ண அதாவது பாத்தீங்கன்னாக்கா தேவகி தாயாருடைய வயிற்றுல வந்து அவர் சேரும் பொழுது 4 கைகளுடைய அந்த இதுலதான் வந்தாரு அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. தேவகி தான் என்னுடைய குழந்தை ஒரு நார்மலான குழந்தையாக இருக்கணும், 4 கைகளோட பிறந்தால் அது அது டிஃபரெண்ட் ஐடென்டிபிகேஷன் ஆயிடும்ன்றதுக்காக தான் அந்த 2 கைகளுடைய சொரூபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா தாயாருடைய கருவுல போய் நின்னார். சோ நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் சோ ஹி இஸ் அன்பார்ன் அப்படிங்கறது வந்து அவரே வந்து இங்க சொல்றார். எப்படி தோன்றினார், இதை விட ஆத்தென்டிக்கான இன்ஃபர்மேஷன் நமக்கு வேற எதுவுமே கிடையாது. எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், அதாவது அவருடைய உடல் நித்தியமானது அப்படிங்கிறத இன்னும் கிளியரா நமக்கு இங்க தெரியறது. ஸ்வயம் அவரே சொல்றார். அவரே சொல்லும் பொழுது நம்ம இதை வந்து வித் மோர் ஆத்தென்டிக், இதை விட வேற யாருமே நமக்கு வந்து அங்கீகாரம் பண்ணி நம்ம சொல்ல வேண்டியதே அவசியமே இல்லை. எந்த ரெஃபரன்ஸ் கூட நமக்கு தேவையில்லை. உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் அனைத்து உயிர்வாழிகளுக்குமே இறைவன் அவர்தான். நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் பாத்தீங்கன்னாக்கா தோன்றுகின்றேன். அவருடைய திவ்யமான த டிவைன் நேச்சர்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த உருவத்துல பாத்தீங்கன்னாக்கா அவர் ஒவ்வொரு யுகந்தோன்றும் தோன்றுகின்றார் அப்படிங்கறது வந்து கிளியரா இங்க சொல்றார். சரி, எப்பொழுது தோன்றுகின்றார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப வந்து அவர் எப்படி தோன்றுகின்றார் அப்படிங்கிறத வந்து கிளியரா சொல்லிட்டார். இப்போ எப்பொழுது தோன்றுகின்றார் அப்படிங்கறது வந்து நம்ம பார்க்க போறோம். எஸ், யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானாம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம். எஸ், சோ எப்பொழுது தோன்றுகின்றார், பகவான் எப்பெல்லாம் தோன்றுவார் அப்படின்னாக்கா, எப்பெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுகின்றேன். சோ எதற்காக தோன்றுகின்றார் என்பதும் நெக்ஸ்ட்ல நமக்கு தெரியும். சோ எங்கெல்லாம் அதர்மம் தழைத்தோங்குகின்றதோ, எங்கெல்லாம் தர்மம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சங்கடத்தில் வந்து உழல்கின்றதோ, பாண்டவர்கள் தர்மத்தை பரிபாலித்தவர்கள், அவர்கள் சங்கடத்தில் இருந்ததால் பாத்தீங்கன்னாக்கா அவரும் தோன்றுவதற்கான ஒரு காரணம் வந்தது. அதே மாதிரிதான் அதர்மங்களை வந்து அழிப்பதற்காகவும் தர்மத்தை ரட்சிப்பதற்காகவும் நிலைநிறுத்துவதற்காகவும் பக்தர்களை ரட்சிப்பதற்காகவும் தான் பகவான் இந்த உலகத்திலே தோன்றுகின்றார். சோ இங்க பாத்தீங்கன்னா கம்சன் தன்னுடைய தங்கை தேவகி மற்றும் வசுதேவரை வந்து வதைக்கணும். ஏன்னா அந்த அசுரீரி கேட்ட பிறகு அந்த சீன் தான் இது ஆக்சுவலி. சோ ஏன்னா 8வது குழந்தை வந்து அவனை வந்து கொல்ல போகின்றது என்ற அந்த அசுரீரி சொன்னதை வந்து அவன் அதை பொய்ப்பிக்கணும்ன்றதுக்காக ஃபர்ஸ்ட் இந்த இவங்களை கொன்னே போட்டுடணும்னு நினைக்கிறான். இவந்தோ அவனுடைய உடன் பிறந்த சகோதரியாக இருந்தாலும் அவனுக்கு தன்னுடைய இதுதான் இம்பார்ட்டன்ட். அசுர இயல்பு அது ஆக்சுவலி. சோ அதுதான் நேச்சர்ல பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய சொந்த பந்தம் என்றும் அவன் பார்ப்பதில்லை. எஸ், ஏன் கிருஷ்ணர் தோன்றினார்? எஸ், பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை, தர்மம் என்பது என்ன ஃபர்ஸ்ட் நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். மதம் ஃபர்ஸ்ட், மதம் இங்க வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மதம் என்பது தர்மம் தான். தர்மம் என்பது என்ன? ஒருவருக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் தான் தர்மம் ஆக்சுவலி. சோ அதை வந்து நாம நிலைநிறுத்துவதற்காகத்தான் நான் யுகந்தோறும் தோன்றுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டார். பேசிக்காவே அவர் பக்தர்களை, தனக்கு யாராவது தீங்கிழைத்தாலுமே தன்னை அவதூறு கூறினாலும் பகவான் வந்து பொறுத்துக்குவார். ஆனா தன்னுடைய பக்தர்களுக்கு தீங்கிழைத்தால் அவர் என்னைக்குமே பொறுத்து கொள்ள மாட்டார். அதுதான் வந்து அவருடைய நேச்சர். அதனால பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நான் யுகந்தோறும் தோன்றுகின்றேன்ட்டு பகவான் வந்து சொல்றார் ஆக்சுவலி. என்ன நன்மை? எஸ், வாசிங்க. ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவ யோ வேதி தத்வதக த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாம் ஏதி சோர்ஜுனா. எஸ், அவர் மீண்டும் பாத்தீங்கன்னாக்கா என்ன நன்மை, அவரை பற்றி தெரிந்து கொள்வதால் என்ன நன்மை என்பதை நாம இந்த ஸ்லோகத்திலிருந்து பார்க்க போகின்றோம். ஜென்ம கர்ம சே திவ்யம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எனது தோற்றம் செயல்களும் அவர்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய தோற்றம், அவருடைய ஜனனம் மற்றும் அவருடைய காரியங்கள், அவர் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே திவ்யமானவை. ஏவம் யோ வேதி தத்வதக என்பதை எவன் ஒருவன்
அறிகின்றானோ, இந்த ஞானத்தை யார் ஒருவர் புரிந்து கொள்கின்றார்களோ அவன் இந்த உடலை விட்ட பிறகு, இப்ப அவன் எந்த உடல்ல இருந்தாலும், எப்படிப்பட்ட உடல்ல இருந்தாலுமே மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறவி எடுப்பது கிடையாது. இது அவன் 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 எனது நித்திய உலகை அடைகின்றான். பகவான் இருக்கக்கூடிய அந்த வைகுண்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா அவன் அடைகின்றான் என்பதை பகவான் இங்க சொல்கின்றார். சோ பகவானை பற்றி அறிவதால் என்ன நன்மை, அதாவது அந்த விஞ்ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்வதால் நமக்கு என்ன நன்மை, நமக்கு பாத்தீங்கன்னாக்கா மோட்சகதி என்பதை அவர் வழங்குகின்றார். சோ மீண்டும் இந்த பௌதிக உலகத்தில் பிறக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அதுதான் இந்த நன்மை நமக்கு கிடைக்கிறது. நாம் அதை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, பகவானே அதை நமக்கு அருள் பாலிக்கின்றார். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா நமக்கும் பகவானுக்கு வித்தியாசம் என்னன்னாக்கா, ஆத்ம ரூபத்துல நம்ம குவாலிட்டி இயல்புல நித்தியமானது, ஜீவாத்மாவும் சரி பரமாத்மாவும் சரி. ஆனா அதனுடைய அளவுல பாத்தீங்கன்னா, குவான்டிட்டியில பாத்தீங்கன்னாக்கா நாம எல்லாம் அணு சைஸ் ஆவியாத்மா அல்லது அணு ஆத்மான்னு சொல்லுவாங்க. அவர் விபு ஆத்மா, அதாவது அன்லிமிட்டெட், அவர் அளவிட முடியாது நம்ம அவருடையது. சோ அந்த தான் அவருடைய சைஸ். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய உடல் பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானது, நம்முடைய உடல் அழியக்கூடியது. சோ இந்த பௌதீக இயற்கையில பிறந்த அனைத்துமே, ஏன்னா பௌதீக இயல்புகளால் ஆனதுதான் இந்த உடல். அதனாலதான் இங்கேயே பிறக்கின்றது, இங்கேயே வாழ்கின்றது, இங்கேயே மடிகின்றது. சோ இந்த உடல் இந்த மண்ணுக்கே சொந்தமானதுதான் அப்படிங்கறது நம்ம தெரிந்து கொள்ளணும். ஆன்மா பாத்தீங்கன்னாக்கா அந்த லோகத்திற்கு சம்பந்தப்பட்டது. சோ அதை நாம பாத்தீங்கன்னாக்கா சேஃபா அந்த இடத்துக்கு எடுத்துட்டு போக வேண்டியதுதான் நம்மளுடைய கடமை. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா 3 விதமான பிக்சர்ஸ் இருக்கு இல்லையா. இந்த பிக்சர் பாத்தீங்கன்னாக்கா கிராஸ் பாடி, ஷட்டில் பாடி, சோல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப் உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருப்போம். ஸோ நீங்க அதுல இருந்து செக் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும். கிராஸ் பாடி அப்படின்றது என்ன, எதை குறிக்கிறது என்றால் ஸ்தூல உடலை குறிக்கின்றது. அது 24 பண்புகளோட கலந்துதான் உருவானது. அந்த 24 பண்புகளை நாம 13வது அத்தியாயத்துல படிப்போம். ஸோ அதனால இருக்கிறதே டஃபஸ்ட் அத்தியாயமே 13வது அத்தியாயம் தான். ஸோ இந்த உயிர் வாழி எவ்வாறு உருவாகின்றது எல்லாமே நம்ம அதுலதான் படிக்க போறோம். ஸோ இந்த கிராஸ் பாடி பாத்தீங்கன்னாக்கா 24 பண்புகளால் ஆனது. இது பாத்தீங்கன்னாக்கா பஞ்சபூதங்கள் தான் மெயின் இதுல. ஸோ இதுல பாத்தீங்கன்னாக்கா உடல் மண்ணுக்கு, இந்த பூமிக்கு சம்பந்தப்படுத்தப்படுகின்றது. ஸோ இதுல சுவாசம் பாத்தீங்கன்னாக்கா காற்று, அதாவது பாத்தீங்கன்னாக்கா வாயுக்கு சம்பந்தப்படுத்தப்படுகின்றது பஞ்சமகாபூதங்கள்ல. அதுக்கப்புறம் இந்த உடல்ல ஓடக்கூடிய ஜலம் பாத்தீங்கன்னாக்கா ரத்தம் பாத்தீங்கன்னா ஜலத்துக்கு சம்பந்தப்படுத்தப்படுகின்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சுவாசம் பண்றோம், அந்த வெளி சுவாசமும் சரி, நம்ம வயிற்றுல உணவு செரிக்கும் பொழுது உருவாகக்கூடிய அந்த அக்னியினுடைய சொரூபமும் பாத்தீங்கன்னாக்கா அதுவும் பாத்தீங்கன்னாக்கா அக்னி சொரூபமாக பஞ்சபூதங்களில் ஒன்றான அக்னிக்கு நம்ம சம்பந்தப்படுத்துகின்றோம். நெக்ஸ்ட் இந்த உடல்ல வெற்றிடம் என்று இருந்தால் அது ஆகாயத்திற்கு சம்பந்தப்படுத்தப்படும். அதனால அவன் நல்லவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும் அவனுடைய உடல் பஞ்சபூதங்களால் ஆனது, எந்த வேறுபாடுமே கிடையாது. அதனாலதான் நம்ம இந்த ஞானத்தை நாம புரிந்து கொள்ளும் பொழுது நம்ம ஏற்ற தாழ்வுகளை நம்ம கண்டிப்பாக அப்ளை பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் ஷட்டில் பாடி அப்படின்னாக்கா சூக்ஷ்ம உடல். இந்த சூக்ஷ்ம உடல் எதனால் ஆனதுன்னாக்கா, அதாவது புலன்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மனது, அதுக்கப்புறம் அறிவு, இந்த மூன்றும் கலந்துதான் சூக்ஷ்மம். அந்த சூக்ஷ்மம் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆத்மா உடலை விட்டு செல்லும் பொழுது அந்த ஆத்மாவோடய சென்றுவிடும். சோ அந்த சூக்ஷ்ம உடல் என்ன பண்றதுனாக்கா, அந்த சூக்ஷ்ம உடல் தான் நம்ம எல்லா கர்மங்களுக்கும் மூல காரணம். சோ ஆத்மா எதுவுமே செய்யறது கிடையாது, சூக்ஷ்ம உடல் தான் பாத்தீங்கன்னாக்கா மூல காரணமே. ஆனா அதை செயல்படுத்துறது இந்த ஸ்தூல உடல் செயல்படுத்துகின்றது. ஆனா சூக்ஷ்ம உடல் இஸ் த காஸ் ஃபார் ஆல் த திங்ஸ். சோ மனம் பேசிக்கலி மனதுதான். சோ அந்த சூக்ஷ்ம உடல் பாத்தீங்கன்னாக்கா என்னென்ன கர்மங்கள் செய்கின்றதோ அந்த கர்மங்களுடைய விளைவுகளில் பாத்தீங்கன்னாக்கா கணக்கு எல்லாமே அதோட தான் எடுத்து செல்கின்றது. உணர்வுகள், ஆசைகள், என்ன பெண்டிங் வச்சிருக்கோமோ, வாட் ஆர் த தாட் ப்ராசஸ் வி ஹேட், உயிர் விரியும் போது நமக்கு என்ன எண்ணங்கள் இருந்ததோ அது எல்லாத்தையுமே சுமந்து செல்கின்றது அந்த உயிர் வாழி. வேறு ஒரு உடலை ஏற்கின்றது ஆக்சுவலி. சோ அதுதான் நம்ம பாடிக்கும் பகவானுடைய பாடிக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்சஸ் ஆக்சுவலி, அது நம்ம தெரிந்து கொள்ளணும். எஸ், நெக்ஸ்ட் 10th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. வீதரக பயக்ரோதா மன்மயா மாம் உபாஸ்ரிதஹ பகவோ ஞான தபசா
பூதா மற்பாவம் ஆகதாக. எஸ். வீத ராக, ராகா என்றாலே ஆசை ஆக்சுவலி. பயம் என்றால் பாத்தீங்கன்னாக்கா ஃபியர். குரோதம் என்றால் கோபம் ஆக்சுவலி. அதாவது பற்றுதல் பாத்தீங்கன்னாக்கா பயம், கோபம் இவற்றிலிருந்து இது எல்லாமே பற்றுதலும் சரி கோபமும் சரி இதெல்லாம் நரகத்தினுடைய வாயில்கள் ஆக்சுவலி. பற்றுதல், கோபம், பயம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் பாத்தீங்கன்னாக்கா என்னை பற்றிய அறிவால், அதாவது விஞ்ஞானத்தை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். சோ பகவானை பற்றிய ஞானமும் இந்த ஆத்ம ஞானத்தை நாம புரிந்து கொள்ளும் பொழுது நம்ம ஆத்ம சுத்தி ஏற்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா we are all getting purified. ஸோ எப்பொழுதுமே ஆன்மீகத்துல போகும்பொழுது நாம வந்து சுத்திகரிக்கப்படுகின்றோம் ஆன்ம ரூபத்துல. ஸோ இந்த உடல் பார்த்தீங்கன்னாக்கா இல்லைன்னா இந்த பௌதிக உடல் மேல இருக்கக்கூடிய பற்றுல வந்து நம்ம லயித்து கொண்டு இந்த யோக மாயையால் மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய பகவானை இந்த மகா மாயையில் நாம வந்து கட்டுப்பட்டு அது நமக்கு ஞானத்திற்கே நமக்கு எட்டுவது கிடையாது. அதனால இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்களாக ஆகின்றனர். ஒரு பக்தனானவன் இந்த அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஞானத்தை புரிந்து கொண்டு பகவான் மீது பக்தி சேவையை செலுத்துகின்றான். சோ அவனுக்கு இதற்கு மேற்பட்ட எதுவுமே லாபம் கிடையாது இந்த லோகத்துல அப்படிங்கிற ஞானத்தை அவன் வந்து புரிந்து கொள்கின்றான். இந்த பௌதீக இயற்கை நித்தியமற்றது. நம்மளுடைய பிறவியும் பாத்தீங்கன்னா இந்த உடலும் நித்தியமற்றது. சோ இந்த ஆன்ம ரூபம் ஒன்றுதான் நித்தியமானது. இந்த ஆன்மா நன்னிலை அடையறதுக்கான மார்க்கம் எது அப்படிங்கிறத வந்து அவன் வந்து புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு அவன் செயல்பட தொடங்குகின்றான். எஸ். ये यथा मां प्रपद्यन्ते तामस्तदैव भजाम्यहं मम वर्तमानुवर्तन्ते मनुष्या पार्थ सर्वसः. எஸ். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இது. நாம் எந்த அளவுக்கு பகவானிடத்தில் மனதளவில் நம்ம வந்து சமர்ப்பணம் செய்கின்றோமோ சரணாகதி அடைகின்றோமோ அதற்கேற்றாற் போல பலன்களை அவர் வந்து கண்டிப்பாக வழங்குகின்றார். சோ அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகின்றார்களோ அதற்கேற்றாற் போல் நான் பலன் அளிக்கின்றேன். சோ எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியையே பின்பற்றுகின்றனர். ஏன்னா பகவான் பாத்தீங்கன்னாக்கா சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு போன சாப்டர்ல தான் படிச்சோம். ஒரு பெரியவர் எந்த ஓமை அமைத்து கொடுக்கின்றாரோ அதையே தான் ஃபில் பற்றுவாங்க. அதே மாதிரிதான் பகவான் கூட பாத்தீங்கன்னாக்கா அவர் சும்மா இருக்கிற மாதிரிதான் நமக்கு தெரியும் இல்லையா. பார்க்கடல்ல படுத்துட்டு இருக்கார் நாராயணன் சொல்லிட்டு அதாவது பாத்தீங்கன்னாக்கா பள்ளி கொண்டிருக்கின்றார் என்று நாம் நினைச்சுட்டு இருக்கோம். ஆனா ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா கார்ணோதய விஷ்ணுவாக அண்டங்களை எல்லாம் படைத்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளும் கர்ப்போதய விஷ்ணுவாக, அதாவது புருஷ அவதாரங்கள் 2வது அவதாரம் கார்போதயாட்சி விஷ்ணுவாக பாத்தீங்கன்னாக்கா 14 லோகங்கள் படைத்து பிரம்மரையும் படைக்கக்கூடிய அந்த இதுல இருக்கார். ஒவ்வொருடைய ஹயத்திலையுமே பாத்தீங்கன்னாக்கா ஹீரோதாட்சி விஷ்ணுவாக இருந்து வழிநடத்தி செல்கின்றார். சோ எல்லா இடங்களிலுமே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். ஆனால் உண்மையிலே அவர் வந்து எந்த செயலுக்குமே அவர் பந்தப்படுத்தி கொள்வதில்லை. அதனால்தான் நான் எதுவுமே செய்யறதில்லை அப்படின்ற அந்த நிலையிலும் அவர் வந்து ஆக்ஷன் இன்ஆக்ஷன் அப்படிங்கிறத வந்து காட்டுக்கொள்கிறார். சோ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம கூட வந்து அந்த நிலையில செயல்படணும்னாக்கா நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து பக்தி மார்க்கத்துல நம்ம எடுத்து செல்லும் பொழுது அந்த இன்ஆக்ஷன் அந்த இதற்கு ஒர்க்கிங் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இஸ் கால்ட் அஸ் த இன்ஆக்ஷன். செயலற்ற தன்மை அகார்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. பின்னாடி நம்ம படிப்போம். அது அப்புறம் பார்க்கலாம். இது மட்டும் தெரிஞ்சுக்கோ. சாதுர் வர்ணயம் மயா 12 மாதாஜி. காங்க்ஷந்தக கர்மாணாம் சித்திம் யஜந்த இக தேவதாக க்ஷிப்ரிம் ஹி மனுஷே லோகே சித்திர் பவதி கர்மஜா. சோ பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும். சோ நான் முன்ன கூட சொல்லிட்டேன் பகவானுடைய அவரிடத்தில்தான் அனைத்து தேவர்களுமே படைக்கப்பட்டார்கள் என்று. 8th சாப்டர்ல இன்னும் டீட்டெயிலா படிப்போம். சோ தேவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இயற்கையை வந்து ஆளுகின்ற ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தான் பகவானுடைய படைப்புல. சோ அவர்களுக்கான பவர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இயற்கையை ரட்சிப்பதற்காக பகவான் வழங்கி இருக்கிறது தான். சோ நாம என்ன பண்றோம், இந்த பௌதீக இயற்கையில வந்து செயல்களை நாம் ஈடுபட்டு பகவானையே நம்ம வந்து மறந்து விடுகின்றோம். ஏன்னா நம்ம தேவர்களை வழங்கி நம்ம வந்து அவர்களிடத்துல வணங்குவது பக்தியில இல்ல, நமக்கு அவங்க ஏதாவது வரன் கொடுப்பாங்களா,
ஸோ நான் இது செய்யறேன் அது செய்யறேன், அவங்களுக்குள்ளேயும் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பிசினஸ் டீலிங்ஸ் தான். உண்மையிலே நம்ம அவர்களையும் வந்து வணங்க வேண்டும், ஆனா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி அந்த செயல் நாம செய்யணும். அதை விடுத்து நாம என்ன செய்யறோம், நம்மளுடைய பிசினஸ் பிள்ளையாரே நமக்கு இது கிளியர் பண்ணுங்க, நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா 108 தேங்காய் உடைக்கிறேன், தட்ஸ் ஹவ் ஆக்சுவலி வி டு. ஸோ அந்த மாதிரி வந்து யார்கிட்டயுமே நம்ம வந்து பக்தியில வந்து நம்ம யார்கிட்டயும் பிசினஸ் டீலிங் பண்ணக்கூடாது, அது மிகவும் தவறு. ஸோ கலங்கமற்ற பக்தி, அதாவது கலப்படமற்ற பக்தியை நம்ம என்னைக்குமே வந்து செலுத்தணும். ஸோ பலன் தரும் செயல்களில் வெற்றி அடைய, அவர்கள் எல்லாமே இந்த பௌதிக இயற்கைக்கு நன்மைகள் வழங்குன்றதுக்காக படைக்கப்பட்டவர்கள் தான். ரட்சணை என்பது அவர்களுடைய இன்டைரக்டா பகவான் அவர்கள் மூலியமா தான் நமக்கு எல்லாருக்குமே ரட்சணை வழங்குகின்றார். சோ நேரடியாகவும் கொடுக்கின்றார், மறைமுகமாகவும் அவர்கள் மூலம் நமக்கு வந்து கிடைக்கின்றது. இப்ப சூரியன் சந்திரன் இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அவர்கள் செய்யக்கூடிய அருள் இல்லைன்னாக்கா இந்த உலகத்துல ஜீவராசிகள் எல்லாம் வாழவே முடியாது. சோ இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர், தேவர்களை வழிபட வேண்டும், தவறு கிடையாது. ஆனா அதுல வந்து பிசினஸ் டீலிங்கோட நம்ம செய்யக்கூடாது, அதை தவறான முறையில் நாம செய்கின்றோம், அதுதான் தவறு. இவ்வுலகில் இத்தகு செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மை. ஏன்னா அவர்கள் they have been created to நமக்கு எல்லாருக்குமே நன்மைகள் வழங்கணுன்றதுக்காகவே அவர்களை வந்து பகவான் படைத்திருக்கின்றார். அதனால அவர்களை வணங்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு நன்மைகள் என்பது உண்டு. எஸ் 13 வாசிங்க. சாத்துர் வர்ணயம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசக தஸ்ய கர்த்தாரம் அபி மாம் வித்தய அகர்த்தாரம் அவ்யயம். எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா 3 வித இயற்கை குணங்கள், அதாவது சத்வம் ரஜஸ் தமஸ், இதற்கேற்றார் போல 4 விதமான சமுதாய பிரிவை படைத்தவர் பகவான் அப்படிங்கறது வந்து என்னால் ஏற்படுத்தப்பட்டனன்ட்டு இந்த ஸ்லோகத்துல எவ்வளவு ஆத்தன்டிக்கா சொல்லிட்டார். சோ 3 வித இயற்கை குணங்களுக்கு அவற்றின் செயல்கள், இந்த குணங்கள் அதற்கேற்ற செயல்களுக்கேற்ப மனித சமுதாயத்தின் 4 பிரிவுகளை என்னால் ஏற்படுத்தப்பட்டன. அதாவது பிராமண சத்திரிய வைசிய அண்ட் சூத்ரரை வந்து ஏற்படுத்தினது பேஸ்ட் ஆன் த குவாலிட்டி, அதாவது அவருடைய இயல்பு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்களினுடைய இயல்புகளுக்கு ஏற்றவாறு தான் இந்த 4 விதமான சமுதாய பிரிவு படைக்கப்பட்டது. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். ஏன்னா பகவான் இஸ் எபவ் ஆல் திஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் தான், நிர்குணவாதி அவர். சோ 3 குணங்களுக்கு அவர் கட்டுப்படுவதே கிடையாது, அவரே படைத்தார். சோ இப்போ வந்து ஒரு அரசன் வந்து சட்டத்திட்டங்களை கொண்டு வருகின்றான் என்றால் அது சட்டத்திட்டம் அவனுக்கு ஆட்பட்டது கிடையாது, அவன் இந்த அட்மினிஸ்ட்ரேஷனுக்காக வந்து உபயோகப்படுத்துவது. அதே மாதிரிதான் இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட இந்த 3 குணங்கள் படைத்தது பகவானுடைய இயற்கை. ஆக்சுவலி அவர் படைத்த இயற்கை பௌதிக இயற்கை, ஆனா அவர் அந்த குணங்களுக்கு கட்டுப்பட்டவர் கிடையாது. அதனாலதான் இதுக்கு 3க்கும் அப்பாற்பட்டவர் அப்படிங்கறத வந்து இங்க நாம தெரிந்து கொள்ளணும்னு சொல்றார். எஸ் 14 வாசிங்க மாதாஜி. நமாம் கர்மாணி லிப்மந்தி நமே கர்ம பலே ஸ்ப்ருஹா இதி மாம் யோபி ஜானாதி கர்மபிர் ந சப்பத்யதே. எஸ், பகவானுக்கு செய்யணும்ன்ற செயல்பட வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது, இருந்தாலும் அவர் செயல்ல ஈடுபட்டு தான் இருக்கார். என்னை பாதிக்கும் செயல் எதுவுமே கிடையாது, பகவானை பாதிக்கக்கூடிய செயல் இந்த பௌதிக இயற்கையில எதுவுமே கிடையாது. ஏன்னா அவர் செயல்களுக்கு வந்து காரணம் எதுவும் கிடையாது, நாம தான் அந்த செயல்களுக்கான காரணம். செயல்களின் பலன்களை நான் விரும்புவதும் இல்லை. அவர் ஒருவேளை இப்ப பாத்தீங்கன்னா குருஷேத்திர போர்ல பாத்தீங்கன்னாக்கா அவர் பார்த்த சாரதியாக இருந்து அந்த போரையே நடத்தினார் இல்லையா. சோ இருந்தாலும் பாத்தீங்கன்னா அந்த செயல்களுடைய பலன்களை வந்து அவர் விரும்பவும் இல்லை, அதற்கான புண்ணிய பலன்களை அவர் வந்து ஏற்கவும் இல்லை. என்னை பற்றிய உண்மையை அறிபவன் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான். சோ ஒருத்தர் வந்து இந்த ஞானத்தை அவர்கள் புரிந்து கொண்டால், பகவானை பற்றி இந்த ஞானத்தை யார் ஒருவர் புரிந்து கொள்கின்றார்களோ அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டார்கள். ஏனென்றால் செயல்களின் விளைவுகள் அனைத்தையுமே பகவானின் பாதங்களுக்கு சமர்ப்பித்திருப்பார்கள். அவர்கள் only they will do the action. So that is the outcome of the action. எதுவா இருந்தாலும் பகவான் என்ன கொடுக்கிறாரோ அதை ஏத்துக்குவாங்க. எஸ் 17th ஸ்லோகம் வாசிங்க. கர்மணோ ஹை அபிபோத்தவ்யம் போத்தவ்யம் ச விகர்மணக அகர்மணஸ்ச போத்தவ்யம் கஹனா கர்மணோ கதி. எஸ், கர்மண்ய ரொம்ப அழகான ஸ்லோகம் இது. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிகவும் கடினம்.
அதாவது நாம ஒரு செயலை செய்கின்றோம் என்றால் அதனுடைய நுணுக்கங்கள் விளைவுகளை பற்றி நமக்கு அந்த இன்சிடென்ட்ல தெரியாது. அதுக்கப்புறம் எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு ஹிட் ஆகும் பொழுதுதான் இதனாலதான் இது வந்திருக்குமோன்ற யோசனை நமக்கு வரும் இல்லையா? நம்மளால அந்த நிலையில நம்ம வந்து இந்த செயலினுடைய விளைவுகள் எப்படி இருக்கும்ன்றது வந்து அனலைஸ் பண்ணக்கூடிய தன்மை நமக்கு கிடையாது. ஏன்னா நமக்கு எல்லாமே லிமிட்டெட் சென்சஸ். கர்மா என்பது என்ன, அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல் என்ன, விகர்மா என்பது என்ன, அதாவது தடை செய்யப்பட்ட செயல் என்ன, போக்தவ்யம் ச விகர்மனஸ்ய விகர்மனம், அதுக்கப்புறம் அகர்மனஷ்ய ச போக்தவ்யம், அதாவது பாத்தீங்கன்னா அகர்மா மீன்ஸ் செயலின்மை, அதாவது நம்ம செயல்ல ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் உண்மையிலே நான் எந்த செயலும் செய்யவில்லை அப்படின்னா பக்தி கலந்து செய்யும் பொழுது அது நமக்கு செயலாகவே தெரியாது, அது நாம செய்ய வேண்டிய கர்மமாக தெரியாது, அது எல்லாமே பகவானுடைய காரியமாக தெரியும். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து அகர்மம் என்று சொல்லுவாங்க. when a person is working in Krishna conscious performing its all duties என்னும் பொழுது that is called as அகர்மா என்பதை என்ன என்பதை நாம தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் வந்து அந்த கிளாசிபிகேஷன். விகர்மவாதி பாத்தீங்கன்னாக்கா வேதங்களை வந்து பின்பற்ற மாட்டார்கள். so they will never follow the வேதாஸ். கீழான உயிரினங்களாக மறுபிறவி எடுக்கும் ஆபத்து. அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள் அதாவது சார்ந்து நம்ம வந்து வாழலன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய பிறவி. சோ வேதங்கள் என்ன சொல்லியிருக்கோ அதை நம்ம பின்பற்றி நடக்க வேண்டும். அதுதான் நம்ம மனித சமுதாயத்திற்கு ஏற்றதாக அமையும். ஆனா அவ்வாறு நம்ம பின்பற்ற தவறும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா மறுபிறவி என்பது நமக்கு வந்து மிருக இனத்துல வந்து சேர்ந்து விடுகின்றது. ஆன்மீகவாதிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஸோ ஸ்பிரிச்சுவல் பர்சன் வில் நெவர் அக்செப்ட் த விகர்மவாதி ஆக்சுவலி. ஸோ ஜென்ரலி அவங்க வந்து மோட் ஆஃப் இக்னரன்ஸ்ல தான் இருப்பாங்க. எடுத்த பிறவியின் நோக்கம், மனித பிறவியின் நோக்கமே என்னன்னாக்க நன்னிலை அடையணும். ஒரு ஆத்மா மனித உடலில் இருக்கும் பொழுது மட்டும்தான் நன்னிலை அடைய முடியும். இந்த உடலை விட்டு ஆன்மா சென்ற பிறகு வேறு ஒரு உடலை தரிக்கும் வரை அந்த ஆன்மாவில் எந்த ஒரு நன்னிலையும் ஏற்படாது. அது எந்த நிலையில் இருந்ததோ அந்த நிலையில தான் இருக்கும். மீண்டும் அது அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் இதுல எலிவேட் ஆகணும்னாக்கா ஒரு உடலை ஏற்றால் மட்டுமே அதனால வந்து அந்த ஏற்றத்துல வந்து போக முடியும். அதுக்கப்புறம் கர்மா ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கர்மவாதியாக இருப்பவர்கள் பாத்தீங்கன்னா பக்தி உள்ளவர்கள். இவங்க வந்து பக்தி இருக்காது. விகர்மவாதிஸ்க்கு பக்தி உள்ளவர்களாக இருப்பார்கள், வேதங்களை பின்பற்றுவார்கள், ஸ்வர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைவர். ஏன்னா இவர்கள் செய்யக்கூடிய பல செயல்களுடைய பலன்கள் மேலே இவர்களுக்கு பற்று உண்டு. இறுதியில் ஜட உலகில் மீண்டும் திரும்பவும் வருவார்கள். அதாவது ரஜோகுணத்தை சார்ந்தவர்களுடைய இயல்புகள் தான் இது ஆக்சுவலி கர்மவாதி. ஞானி என்பது பாத்தீங்கன்னாக்கா நிஷ்காம கர்மத்துல செய்யக்கூடியவர்கள். ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பார்கள். அதாவது ஆத்ம தத்துவத்தை பற்றி அவர்கள் நான் ஒரு ஆத்மா என்பதை உணர்ந்திருப்பார்கள். சோ இந்த உடல் வந்து அழிவுடையது அப்படிங்கிறதையும் ஆன்மா என்றும் அழிவற்றதும் நாம என்ன இந்த ஆன்ம ரூபத்துல இருக்கும் பொழுது இந்த ஆத்ம சுத்தியை ஏற்படுத்தி கொண்டு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கறது எல்லாத்தையும் புரிந்து கொண்டிருப்பார்கள். பயன் உலகின் விளைவு, அதாவது இந்த பொருள் உலகினுடைய விளைவு மற்றும் மறுபிறவியின் பொருள் அறிந்தவர்கள். அதாவது மீண்டும் பிறவி வந்து எவ்வாறு வருகின்றது ஒருத்தருக்குன்றதை வந்து புரிந்து கொண்டவர்கள். மிக பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். சோ பக்தி சேவையில தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். அதாவது மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா மோட்சகதி அடையறதுக்கான மார்க்கமும் அவர்களுக்கு கிடைக்கும். அகர்மா வாசிங் மாதாஜி. கர்மண்ய அகர்மயக பஸ்யேத் அகர்மணி ச கர்மயக ச புத்திமான் மனுஷ்யேஷு சயுக்த கிருத்சன கர்ம கிருத். எஸ், கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே அறிவுடையவன் ஆகின்றான். ஒரு இன்டெலிஜென்ஸ் பர்சன் அப்படின்னு நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்றதுனாக்கா தான் செய்யும் கர்மங்கள் எல்லாமே வந்து பகவானுடைய கைங்கரியங்கள், நாம் உண்மையிலே எதுவும் செய்வதில்லை என்று நினைக்கக்கூடியது வந்து அகர்மம். சோ கர்மம் செய்துட்டே இருந்தாலும் உண்மையிலே நான் எதுவும் செய்யறது இல்லப்பா, ஏதோ பகவான் செய்ய வைக்கிறார் அப்படின்றத வந்து நாம நினைக்கிறோம் இல்லையா, தட் இஸ் கால்ட் அஸ் அகர்மம். அதுக்கப்புறம் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே. அகர்மா என்பது பாத்தீங்கன்னாக்கா செயலற்ற தன்மை. அதுல வந்து கர்மம் இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சன்னியாசியாக இருப்பது பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே துறந்துறது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்ல நம்ம பார்க்கும் பொழுது ஒரு பக்தனாக இருக்கும் பொழுது கர்மாவை வந்து கண்டிப்பாக வந்து என்னென்ன கர்மங்கள் இருக்குன்றது வந்து கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணி நமக்குன்னு கொடுத்துருக்கக்கூடிய இந்த இதுல வந்து இந்த பௌதிக இயற்கையில
பௌதிக இயற்கையில இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே பௌதிக இயற்கையாகவே இருக்கும். ஆனா அதை வந்து நம்ம பக்தியில எப்படி எடுத்துட்டு போகிறது, அந்த மார்க்கத்துல எப்படி எடுத்துட்டு போய் செய்யறது, அப்போ அந்த பலன்களை எல்லாமே துரத்தல் இல்லையா. சோ அகர்மாவில் கர்மா அதுதான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பலன்கள் மேல் பற்றற்று செய்யும் பொழுது அங்கே கர்மம் நாம் செஞ்சுன்னு தான் இருப்போம். ஆனா வந்து உண்மையிலே வந்து அதனுடைய பலன்களை நாம துறக்கும் பொழுது அது வந்து நமக்கு அக்கௌண்டபிலிட்டி வர்றது கிடையாது. சோ இந்த மாதிரி வந்து நம்ம செயல்படும் பொழுது பேசிக்கலி அறிவுடையவன் ஆகின்றான். அப்படிப்பட்ட மனிதன் வந்து அறிவுடையவன் ஆகின்றான். எல்லாவித செயல்களிலும் ஈடுபட்டிருந்தாலுமே அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். எப்படி நாராயணன் வந்து படுத்துட்டு இருக்கார் பார்க்கடல்ல, ஆனா எல்லா இடங்களிலுமே அவர் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கார் இல்லையா. அவர் செயலற்ற தன்மை விரும்பினால் இந்த அண்டங்கள் வந்து செயல்படாமல் போகும். அதனால்தான் எப்பொழுதுமே நாம் செயல்பட வேண்டும் என்பதை வந்து பகவான் வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றார். உண்மையில் நாம் எதுவுமே செய்யறதில்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த புலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தத்தம் செயல்களை செய்து கொண்டே இருக்கின்றது. ஆன்மா வந்து எதுவுமே செய்யறது கிடையாது இல்லையா. அதே மாதிரிதான் இவந்தோ இது உடல்ல ஒட்டின்னு இருந்தா மட்டும்தான் இந்த புலன்கள் எல்லாம் வேலை செய்யும் இல்லையா. ஆன்மா வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிட் சோல் இந்த சூக்ஷ்ம உடலோட கலந்து வந்திருக்குது இங்க. சோ இந்த சூக்ஷ்ம உடல் பாத்தீங்கன்னாக்கா செயல்பட்டு கொண்டேதான் இருக்கும். ஆனா ஆன்மா பாத்தீங்கன்னா எதுவுமே செய்யறது கிடையாது. ஆனா as long as ஆன்மா இந்த உடல்ல இருக்கிற வரைக்கும் தான் இந்த சூக்ஷ்ம உடலும் செயல்படும். ஒன்ஸ் ஆன்மா விட்டு போகும்பொழுது அது அதோடையே சென்றுவிடும். இந்த மாதிரி செயலற்ற தன்மையில் செயலையும் செயலில் செயலற்ற தன்மையும் நாம வந்து புரிந்து கொள்ளணும். உண்மையிலே நாம் எதுவுமே செய்யறது கிடையாது. சோ புலன்கள் தான் செயல்படுகின்றது என்பதை நாம புரிந்து கொள்ளணும். சோ இந்த மாதிரி நம்ம வந்து டிஃபரன்சியேஷன் வந்து தெரிந்து கொள்ளும் பொழுது அப்படிப்பட்ட மனிதர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஞானி ஆகின்றார் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அவன் நிலை பெற்றவன் ஆகின்றான். எஸ் 34 வாசிங்க மாதாஜி. தத் வித்தி பிராணிபாதேன பரிப்ரஸ்னேன சேவையா உபதேஷ்யந்தி தே ஞானம் ஞானினஸ்தத் தத்வதர்ஷினக. எஸ், ஆன்மீக குருவை அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் பாத்தீங்கன்னாக்கா நம்ம என்ன பார்க்கணும்னாக்கா, சோ இந்த அகர்மம் கர்மம் ஒரு கர்மத்தை செய்வதற்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன எது செய்யத்தக்கது எது செய்யத்தகாது இது எல்லாமே அனலைசேஷன் கண்டிப்பாக வரணும். எது நமக்கு வந்து கர்ம பந்தனத்தை ஏற்படுத்துகின்றது, எது கர்ம பந்தனத்திலிருந்து நமக்கு விமோக்ஷனம் கொடுக்குது அப்படிங்கறது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அகர்மம் என்பது ஜென்ரலி ஒர்க்கிங் இன் த கிருஷ்ண கான்சியஸ்னஸ், அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அகர்மா மீன்ஸ் a person who is working in the Krishna consciousness is the example actually. So அவ்வாறு நம்ம செயல்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதுக்கான மார்க்கங்கள் நமக்கு தேவை இல்லையா. சோ மார்க்கங்கள் நம்ம எப்படி அகர்ம வழியில நம்ம எப்படி செய்யணும், நமக்குன்னு விதிக்க கடமைகளை நம்ம வந்து ஓகே பலன் எதிர்பார்க்காம செய்யணும்னு வச்சுக்கோங்க. ஆனா அதை நல்வழியில நம்ம எடுத்துட்டு போகணும்னா நமக்கு ஒரு குரு என்பது வேண்டும். சோ அந்த குரு வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படிப்பட்ட குருவாக இருக்கணும் என்றால் ஒரு குரு பரம்பரையில வந்தவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவருக்கு தான் நம்ம பாத்தீங்கன்னாக்கா அவரை அணுகி இந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை பற்றி நாம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு நம்ம தொண்டு செய்து பணிவன்போடு நம்ம வந்து கேள்விகள் கேட்டு ஞானத்தை பற்றி நம்ம விரும்பி செஞ்சுக்கணும். அவ்வாறு கேட்கும் பொழுது உண்மையை கண்டவரான அவர் பாத்தீங்கன்னாக்கா உள்ளதை உள்ளபடி நமக்கு வந்து கண்டிப்பாக சொல்வார். அவருடைய போதனையில நாம வந்து அதை வழி நடந்து செல்லலாம். இதுதான் வந்து ஞானத்தை எப்படி ரிசீவ் பண்றது, டிசெண்டிங் ஆர்டர்ல தான். நம்ம வந்து பிலாசபி அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவாலிட்டி வித்தவுட் பிலாசபி பாத்தீங்கன்னாக்கா சென்டிமெண்ட் ஆயிடும் இல்லையா, ஒரு பிளைண்டா ஃபாலோ பண்ணக்கூடியதாகும். இது ஆன்மீகத்தன்மை உடையது. ஆனா இதுக்கான தத்துவம் எதுவுமே நமக்கு தெரியாது இல்லையா. எதுக்காக இது செய்யறோன்ற தெரியாம பிளைண்டா நம்ம ஃபாலோ பண்றோம் பாருங்க, அது வந்து பாத்தீங்கன்னாக்கா சென்டிமெண்ட் ஆயிடும். அதே வந்து தத்துவமே தெரியும் ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்தன்மை இல்லைன்னாக்கா அதாவது அது வந்து வெறுமனே வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் வறண்ட ஒரு இதுதான் நமக்கு, அதனால எந்த ஒரு நன்மையுமே வராது. ஸோ இட் இஸ் வேஸ்ட் ஆக்சுவலி. ஆனா ஸ்பிரிச்சுவலோட கலக்கும் பொழுதுதான் ஒரு தத்துவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுமை அடைகின்றது, ஞானம் வந்து முழுமை அடைகின்றது. ஸோ அப்படிப்பட்ட ஞானத்தை நாம வந்து தெரிந்து கொள்ளணும்னா நமக்கு ஒரு குரு என்பது கண்டிப்பாக வேண்டும். அந்த குரு எப்படிப்பட்டவராக இருக்கணும்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரு பரம்பரை, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையிலிருந்து வரணும். அதுக்கப்புறம் வந்து அவரும் அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இதை வந்து அந்த வழியில நடந்து இருக்கணும். குரு இட் இஸ் நாட் ஒன்லி ஃபார் ப்ரீச்சிங், he has to follow that.
அவரும் அதை அனுபவித்து உண்மையை கண்ட அவர் பார்த்தீங்கன்னாக்கா அவர் தான் மட்டும்தான் நமக்கு வந்து எடுத்து சொல்ல முடியும். நல்வழி எல்லாமே நமக்கு அவர் தான் செய்ய முடியும். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும்னு சொல்லிட்டார். ஸோ ஒரு ஞானத்தை எப்படி நம்ம ரிசீவ் பண்ணணும்னாக்கா டிசெண்டிங் ஒரு டிசைப்ளிக் சக்சஷன் மூலியமா தான் நம்மளால ரிசீவ் பண்ண முடியும். ஸோ இதோட இந்த சாப்டர் வந்து முடிஞ்சது. மாதாஜி முடிச்சிருங்க மாதாஜி. முடிச்சிருங்க. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாச்சு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே ஞான கர்ம சந்நியாசோ யோக நாம சதுர்த்தோத்யாயகா. ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. சீதாராமன் பிரபு வரலீங்களா இன்னைக்கு? ஹரே கிருஷ்ணா. நோ ப்ராப்ளம். ஹூ இஸ் விவஸ்வான்? யாரு விவஸ்வான் என்பவர்? யார்? சன்காட், அதாவது சந்திர பகவான், சூரிய பகவான், இந்திர பகவான், வாயு பகவான். இக்ஷ்வாகுவுக்கு பகவத்கீதையின் அறிவை யார் போதித்தார்? அதாவது சூரிய கடவுள், மனு, ஸ்ரீகிருஷ்ணர், அர்ஜுனன். பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் நித்தியமான வடிவம் எது? சச்சிதானந்த வடிவம், பரமாத்மாவின் வடிவம், பிரம்மாண்ட வடிவம், பிரம்ம வடிவம். சோ ஏன் எப்போது பகவான் இந்த பொருள் உலகில் அவதரிக்கின்றார்? அவர் விரும்பும் போது பக்தர்களை காத்து குற்றவாளிகளை நிர்மூலமாக்க, சமய கோட்பாடுகளை நிலைநாட்ட, அதாவது பிஎன்சி இரண்டுமே. சோ சமுதாய ஒழுங்கின் 4 பிரிவுகளை உருவாக்கியவர் யார்? மனு, பிரம்மதேவன், சிவபெருமான், கிருஷ்ணர். சோ ஐ திங்க் இது வந்து பாத்தீங்கன்னாக்கா புலியிடம் துளசிதாஸ் சூர்தாஸ் கதை இது. சோ உங்களுக்கு தெரிந்த வரைக்கும் எழுதுங்க. இது சூர்தாஸ் துளசிதாஸ் கதை. உங்ககிட்ட அந்த வீடியோ ஏதாவது இது இருக்குங்களா? பிபிடி இருக்கா கிருஷ்ணா பிரபு இதுக்கு? இல்ல அப்படியே தான் சொல்லுவாங்களா நம்ம ராதிகா அம்மா? ராதிகா மாதாஜி வந்து அப்படியே தான் சொல்லுவாங்க. அப்படியா? ஓகே ஓகே. ஸோ சூர்தாஸ் துளசிதாஸ் 2 பேருமே ஒரு காலத்துல இருந்தவங்க. சூர்தாஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணருடைய பக்தர். துளசிதாஸ் பாத்தீங்கன்னாக்கா ராமபிரானுடைய பக்தர். ஸோ இதுல யார் வந்து உயர்வானவர் அப்படிங்கிறது தான் அங்கே வந்து ஒரு பட்டிமன்றம் மாதிரி இது. ஸோ ஊர்ல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா சூர்தாஸ் தான் பெரியவர், துளசிதாஸ் தான் பெரியவர். இவங்க 2 பேருக்குள்ளேயும் அட்லீஸ்ட் ஒரு சண்டை வச்சு பார்த்தா எது யார் இதுல வந்து பெரியவர்ன்றது நமக்கு தெரிஞ்சிடும் இல்லையா அப்படின்னு நினைச்சு பாக்குறாங்க. சோ இவங்க 2 பேரும் காட்டுக்கிட்ட போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா தூரத்துல இருந்து ஒரு புலி வரது. சோ இந்த சூர்தாஸ் என்பவருக்கு கண்ணு தெரியாது. அவருக்கு துளசிதாஸ் கிட்ட சொல்லுவாரு, என்ன ஒரு மரத்துக்கிட்ட கூட்டிட்டு போய் மரத்துக்கிட்ட விட்டுரு, நான் வந்து அதுல மேலே ஏறி உட்காந்துக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லுவாரு. சோ துளசிதாசும் என்ன பண்ணுவாரு, அவரை அழைச்சிட்டு போய் அந்த மரத்துக்கிட்ட விடுவாரு. அவரும் மரத்து மேல ஏறி உட்காந்துருவாரு. சோ துளசிதாஸ் பாத்தீங்கன்னாக்கா அங்கே இருந்து ராம ஜபத்தை வந்து செய்ய ஆரம்பிப்பார். சோ புலியும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்த்துட்டு போயிடும். சோ அவர் என்ன நினைக்கிறாரு, ராமபிரானை அழைத்தார். ஆக்சுவலி எதுக்கு பாத்தீங்கன்னாக்கா அடைக்கலம் என்பது பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு தருணத்திலையும் பகவானை நாம அழைக்கும் போது தூய பக்தர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து சேவிக்கின்றார். ஆனா நம்ம சூர்தாஸ் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து மேல போய் உட்கார்ந்துறார். சோ அப்போ வந்து கீழே இறங்கி புலி இறங்கி, அதாவது அது போன பிறகு வருவார். அப்போ வந்து கேட்பார், நீங்களே வந்து ஏன் நீங்க வந்து மேல போனீங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்பார். அது 2வது பாகம். முதல் பாகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் தான் பெரியவர் என்ற அந்த இது இருக்கும் இல்லையா, ராம பக்தர் தான் பெரியவர் அப்படிங்கிறது வந்து, நான் ராமரை அழைத்ததால் எனக்கு வந்து ரட்சணை கிடைச்சது, நான் உங்களை மாதிரி மேல ஏறவே இல்லை. சோ நான் இங்கிருந்தே எனக்கு பகவான் வந்து ரட்சித்தார், அதனால வந்து ராம இதுதான் வந்து பெருசுன்றது சொல்வார். அதுக்கு சூர்தாஸ் சொல்வாரு, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக முயற்சி செய்வேன், என்னால முடியல மட்டும்தான் நான் வந்து பகவானை அழைப்பேன், அது அவருடைய இது. சோ அதனால்தான் நான் வந்து மரத்து மேல போயிட்டு உட்கார்ந்துட்டேன். சோ அங்கேயும் வந்து என்னால ரட்சித்து கொள்ள முடியவில்லை என்றால் அப்பொழுது நான் கிருஷ்ண பகவானை நான் வந்து
அழைப்பேன் என்று சொல்வார். ஸோ அப்போ வந்து துளசிதாஸ் வந்து புரியறது, ஓ நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்காக கூட நம்ம வந்து பகவானை அழைக்க கூடாது என்பதை பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளவு அழகாக சூர்தாஸ் பார்த்தீங்கன்னாக்கா இது சொன்னார் இல்லையான்ற அந்த அந்த ஞானத்தை உணர்ந்து கொண்டு அவரே பெரிய பக்தர் அப்படின்றது வந்து சொல்லுவார். இருந்தாலும் சூர்தாஸ் சொல்ல நீங்களும் வந்து பெரிய பக்தர்னு சொல்லி 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உன்னதமான பக்தர்கள் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 பேரும் பார்த்தீங்கன்னாக்கா கடைசியில ஒன்னா வரதை பார்த்து ஊருக்காரங்கெல்லாம் ஐயோ எங்கெல்லாம் சண்டை போட்டு வருவாங்கன்னு நினைச்சோம், 2 பேருமே வந்து ஒன்னா வராங்களேன்ற ஆச்சரியம் அவருக்கு. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இருவருடைய யுக்தியும் சிறந்ததுதான். அதாவது சங்கடமான காலத்துல வந்து நம்ம வந்து எதையுமே நம்ம கிட்ட முடியாத பட்சத்துல வந்து பகவான இடத்துல நமக்கே அதாவது அடைக்கலம் போவது என்பது உசிதமான செயல். ஆனா நமக்குன்னு வழி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்மளை ரட்சித்துக் கொள்வதும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரயத்தனம் பண்ணணும் இல்லையா? அதுதான் வந்து சூர்தாஸுடைய விளக்கம். துளசிதாஸ் பாத்தீங்கன்னாக்கா எதையுமே பகவான் வந்து கண்டிப்பாக நமக்கு ஆபத்து வரும்போது ரட்சிப்பார் என்றதை அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணார். ஸோ இருவருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான பக்தர்கள். இதுதான் அவங்களுக்குள்ள இருந்தக்கூடிய இது ஸ்டோரி. ஸோ ராதிகாம்மா மாதிரி என்னால எஃபெக்டிவா சொல்ல வராது, எனக்கு ஸ்டோரி டெல்லிங் அவ்வளவா வராது. பட் அவங்களுக்கு உடம்பு முடியாதனால ஷி இஸ் நாட் தேர். மேபி பார்க்கலாம், நாளைக்கு நாளன்னைக்குள்ள ஷி மேபி கம்மிங் பேக் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போ இன்னும் எஃபெக்டிவா சொல்லுவாங்க. ஐ திங்க் அர்ஜுனர் ஒரு தூய பக்தர் அப்படிங்கிறதுக்கான காரணம் அது ஒரு ஸ்டோரி இருக்கு, அதையும் வந்து சொல்றேன் நான். எஸ், ஸ்டாப் பண்ணிடுங்க பிரபு. விவஸ்வான் என்பவர் யார்? சூரிய கடவுள். கரெக்ட், 85%. வெரி நைஸ். அப்புறம் இஷ்வாகு மன்னருக்கு பகவத்கீதையின் அறிவை யார்? மனித குல தந்தையான மனுதான் அவருடைய தந்தை இல்லையா? இக்ஷ்வாகு மன்னருடைய தந்தை. சோ இக்ஷ்வாகு மன்னருக்கு வந்து விவஸ்வானுக்கு தான் வந்து பகவான் சொன்னார். ஆக்சுவலி இக்ஷ்வாகு மன்னருக்கு வந்து அவருடைய தந்தையான மனு சொன்னார். அதுக்கப்புறம் சச்சிதானந்த ரூபம், அதுதான் அது நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன். சச்சித் ஆனந்த, பகவானுடைய ஸ்வரூபமே சச்சித் ஆனந்த ரூபம்ன்ட்டு. ஸோ அதுதான் அவருடைய இது. பிரம்ம வடிவம் என்பது ஃபர்ஸ்ட் லெவல். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பரமாத்மா என்பது செகண்ட் லெவல். அதுக்கப்புறம் பிரம்மாண்டம் யூனிவர்சல் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது விராட் ஸ்வரூபம். அது இனிமேதான் நம்ம படிக்க போறோம். ஸோ சச்சிதானந்த விக்கிரக அந்த இதுலதான் நம்ம வந்து அவரை வணங்குகின்றோம். ஸோ எப்பொழுது பகவான் இந்த உலகில் அவதரிக்கின்றார் என்றால் 3rd and 4th ரெண்டும் கலந்ததுதான். 62% பண்ணாங்க இல்லையா, அதுதான் ரைட். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா சமுதாய ஒழுங்கின் 4 பிரிவுகளை உருவாக்கியவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சூர்தாஸ் இருவரும் யுக்தியும் சிறந்ததுதான். இருவருமே வந்து உன்னதமான பக்தர்கள் தான். ஸோ இதுல ராமா கிருஷ்ணா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டுமே ஒண்ணுதான், அதுல எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. ஸோ ராமர் பக்தரும் ஒண்ணுதான், கிருஷ்ண பக்தரும் ஒண்ணுதான், எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. ஓகே.